శ్రీమాన్ వెంకటనాథార్య కవితార్కికేశరి వేదాంతాచార్య వర్యోమే సన్నిధత్తాం సదాకృతే రామానుజతయాపాత్రం జ్ఞానవైరాగ్యభూషణం శ్రీమద్వేంకటనాథార్యం వందే వేదాంతదేశికం లక్ష్మీనాథసమారంభాం నాథయామున మధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం యో నిత్యమచ్యుతపదాం భుజైర్మరుత్మ వ్యామోహతస్తదితరాణి తృణాయ మేనే అస్మద్గురోర్భగవతో సదయేక సింధో రామానుజస్య చరణౌ శరణం ప్రపద్యే యత్పదాంభోరుహధ్యానవిధ్వస్తాశేషకల్మషః వస్తుతాముపయాతోహం యామునేయం నమామితం శ్రీభగవానువాచ అశోచ్యాన్నన్వశోచస్త్వం ప్రజ్ఞావాదాంశ్చ భాషసే గతాసూన్న గతాసూంశ్చ నానుశోచంతి పండితాః నత్వేవాహం జాతు నాసం నత్వం నేమే జనాధిపాః నచైవ న భవిష్యామః సర్వే వయమతః పరం దేహినోస్మిన్ యథా దేహే కౌమారం యౌవనం జరా తథా దేహాంతర ప్రాప్తిః ధీరస్తత్ర న ముహ్యతి మాత్రా స్పర్శాస్తు కౌంతేయ శీతోష్ణసుఖదుఃఖదాః ఆగమాపాయినో నిత్యాః తాం స్థితిక్షస్వ భారత యం హి న వ్యథయంత్యేతే పురుషం పురుషర్షభ సమదుఃఖ సుఖం ధీరం సోమృతత్వాయ కల్పతే నాసతో విద్యతే భావో నా భావో విద్యతే సతః ఉభయోరపి దృష్టోంతస్తు అనయోస్తత్పదర్శిభిః అవినాశితు తద్విద్ధి యేన సర్వమిదం తతం వినా
vinasham avyayasyasya vinasham avyayasyasya vinasham avyayasyasya nakaschit kartum arhati nakaschit kartum arhati nakaschit kartum arhati antavanta ime dehaah antavanta ime dehaah antavanta ime dehaah Nityasyokta sharirinaha Nityasyokta sharirinaha Nityasyokta sharirinaha Anashino prameyasya Anashino prameyasya Anashino prameyasya Tasmad yudhyasva bharata Tasmad yudhyasva bharata Tasmad yudhyasva bharata Yaenam veti hantaram Yaenam veti hantaram Yaenam veti hantaram Yaschainam manyate hatam Yaschainam manyate hatam Yaschainam manyate hatam Ubhautau na vijanito Ubhautau na vijanito Ubhautau na vijanito Nayam hanti na hanyate Nayam hanti na hanyate Nayam hanti na hanyate Najhayate mriyate va kadachit Najhayate mriyate va kadachit Najhayate mriyate va kadachit Nayam bhutva bhavita va na bhuyaha Nayam bhutva bhavita va na bhuyaha Nayam bhutva bhavita va na bhuyaha Ajo nitya shashvato yam purano Ajo nitya shashvato yam purano Ajo nitya shashvato yam purano Nahanyate hanyamane sharire Nahanyate hanyamane sharire Nahanyate hanyamane sharire Inneke lecture pakla Orthar enna panara avarku romba vaazhkaiyil romba kashtam Yegapatta vishayangal vandhu avaru pottu amukkuradhaan நம்ம எல்லாருக்கும் ஒருத்தர்னு நம்ம எல்லாருக்கும் அதே தான் அந்த ஒருத்தர்னு கதையில் வர்றதுனால ஏகப்பட்ட ப்ரெஷர் புல்ஸ் அண்ட் ப்ரெஷர் சொல்கிறாங்க லைஃப்பில் அது மாதிரி ஆஃபீஸ் போனால் ப்ரெஷர் ஆற்றுல இருந்தால் ப்ரெஷர் எல்லா விஷயங்களும் அவரை போட்டு அமுக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்லி பாண்டடாக இருக்கார் எல்லாத்துலேயும் எப்படி வெளில வருதுன்னு தெரில அவருக்கு இவர் நினச்சிட்டு இருக்கார் இவரே எல்லாத்தையும் போட்டு கட்டி இழுத்துன்னு பண்ணுறாரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் சரி ஒரு குருவை போய் பார்க்கலாம் அவர் வந்து நமக்கு உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு குருவை போய் பார்க்குறார் உண்மையான குருவாக இருந்தால் சிட்டியில் யாரும் இருக்க மாட்டார் எல்லாம் வெளிப்புறத்தில் தான் இருப்பா இதை சொன்னால் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கலாம் சிட்டியில் இருக்கிற குருக்கள்லாம் அநேகமாக பிஸ்னஸ் தான் பண்ணிட்டுருக்கா நிறைய சம்பாதிச்சுட்டுருக்கா நான் அடுத்த வாழ்ந்த அஜ்ஞானம் ஹெல்ப் பண்ணிட்டுருக்கு இவர் அப்படி இல்லை இவர் ரொம்ப அவுட்டரில் எங்கேயோ இருக்கார் ஏகாந்தமாக இருந்துட்டுருக்கார் அப்படிப்பட்ட குருவை போய் பார்த்து இது மாதிரி நான் ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கேன் ஏகப்பட்ட விஷயங்கள் என்னை போட்டு கட்டுப்படுத்துறது ரொம்ப பெரிய பந்தத்தில் இருக்கேன் என்னால் வெளியே வர முடியல அப்படின்னா உடனே குரு என்ன பண்ணலாம் அப்படியாப்பா என்னென்ன விஷயங்கள்லாம் உன்னை பைண்ட் பண்ணுறது சொல்ல அப்படின்னா வா நடந்து போகலாம் அப்படின்னு நடந்து போய் பேசிட்டே இருக்கா இவர் ஒவ்வொன்றா சொல்லிட்டுக்கார் இது என்ன பண்ணுறது இல்லை இருக்கார் இந்த குரு என்ன பண்ணலாம் திடீர்னு பேசிட்டே இருந்துச்சு பக்கத்தில் அந்த மரத்தை போய் கட்டின்ட்டாரான் ஒரு மரம் இருந்தது பக்கத்தில் அந்த மரத்தை போய் கட்டின்ட்டு என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தினாரான் இந்த மரத்துக்கிட்டே தான் என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு மரத்தை இவரே போய் கட்டிட்டு குரு கத்துறாரு இவனுக்கு டவுட்டு ஒழுங்காக சிட்டியில் இருக்க குருக்கிட்டே போயிருக்கலாம் அங்கேருந்து டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி உள்ள தூரம் வந்துட்டோமே எதனா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு என்ன சார் இது காமெடி பண்ணுறேன் மாதிரி நீங்கள் போய் மரத்தை கட்டிட்டு மரத்தை விட்டுனா மரம் என்ன பண்ண நீங்கள் தானே கையை எடுக்கணும்னாரான் இதே தான்ப்பா நீ பண்ணணும் இவ்வளோ விஷயங்கள் உன்னை பயன்படுன்னு சொல்லிட்டுருக்கே அவைகள்லாம் உன்னை கையத்தை போட்டால் கட்டிட்டு இருக்கு நீயா எல்லாத்துலேயுமே மாட்டிட்டு உன்னை யார் அடித்தா இப்போ இதெல்லாம் வச்சு கூட வந்து இல்லையா நம்ம என்ன பண்ணுறோம் லைஃப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளே இப்போ இன்வால்வ் ஆகிட்டு ஐயோ எல்லாம் நம்ம போட்டு படாக படுத்து என்னால் ஒன்றும் முடியலன்னா யார் நம்மளை அடித்தா இப்போ நம்மளா இழுத்து போட்டு இதே பண்ணிட்டுருக்கோம் பண்ணிட்டு கடைசியில் என்னால் சுத்தமாக முடியலன்னு நம்மளே சொல்லிகிட்டு இருக்கோம் இப்போ யார் பண்ண சொன்னால் யார் சொன்னா அதுக்கு தான் இப்போ விஷ்ணு புராணத்தில் வசனம் சொன்னால் மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்தமோக்ஷயோகோ மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேகத்தில் நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம்னா அதுவே நம்ம கண்ட்ரோலில் இல்லை
நினைச்சப்ப விட முடியாது தேகத்தை. ஆனா தேகத்தினால வந்த சம்பந்தங்களை விடலாமே. நம்ம ஆத்துக்கார பசங்க எல்லாம் ஆம்பியா அவளை விட வேண்டாம். யாரோ நம்ம நாத்தனோட மாட்டு பொண்ணு அவாத்துல கல்யாணம் நம்ம கூப்பிடலன்னு குறப்பட்டு இருந்தா இது எங்கேருந்து இப்ப இதுக்கு விடுவான்னு சொல்லுங்க. அவன கூப்பிடல இவாவன போல கூப்பிடாதே சந்தோஷம் இருக்க வேண்டாம். நம்மளால இருக்க முடியல அவாத்துல நான் கூப்பிடல. ஏன்னா நம்மளே என்னன்னு எல்லாத்தையும் போட்டு கட்டின்னு இருக்கோம் பந்தத்தை. அது மாதிரி அப்ப எப்படி அந்த நிம்மதி கிடைக்கும்னு சொன்னா ஞானத்தினாலதான் நிம்மதி கிடைக்கும். பக்தின்றது ஞானம் இல்லாத பக்தியா இருந்தா அது சோபிக்காது. எப்ப பார்த்தாலும் நம்ம கவலை தான் இருந்துருக்கோம். பெருமாள்கிட்ட போய் கேட்போம் என் கவலை என் கஷ்டத்தை போக்கவே இல்லை பெருமாளை இல்லைன்னு சொல்லுவோம். ஒரு நாள் திருப்பியும் போய் ஜெயிப்போம் இதே பண்ணிட்டு இருக்கோம். ஞானம் இருந்தாலும் வெறும் ஞானம் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஞானம் பக்தி ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். இன்ஃபேக்ட் விசிஷ்டாத சம்பிரதாயத்தில் ஞானம் தான் பக்தி. பக்தின்றது வேற ஒரு தனி என்டிட்டி கிடையாது. இந்த ஞானத்தினுடைய ஒரு பரிபக்வம் இல்லை தான் பக்தியே. அதனால் ஞானமானது ரொம்ப அவசியம். அதாவது நமக்கு இப்போ இருக்கச்சேவே சந்தோஷத்தை கொடுக்கறது. ஒரு ஞானம் ஏற்பட்டு வச்சுக்கோங்கோ இங்கேயே சந்தோஷத்தை கொடுக்கறது. முக்தியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இப்போ வேணும் இப்போ வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோ இப்போ இப்போ பொறுத்துக்கோப்பா ஒரு மாதம் கழிச்சு அப்புறமா அங்கே போன சேவை பண்ண அந்த ஒரு மாதத்தை நம்ம இது பண்ணணும். அதுக்கே ஞானமானது நிறைய விஷயங்கள்லேருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. எப்படி அந்த ஞானத்தை அடையலாம்னா முதல்ல நமக்கு தத்துவ ஞானமானது ஏற்படணும். நாம் யார்? நாமனா சரீரம் என்ன, சரீரத்துக்குள்ளே ஆத்மா எப்படிப்பட்டது, அப்புறம் மிச்ச விஷயங்கள்லாம் என்ன எப்படிப்பட்டது, இதெல்லாம் பிரித்து பிரித்து தெரிஞ்சுக்கிச்சு நமக்கு ஒரு விவேகம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. விவேக ஞானம் விவேகம்னாலே பிரித்து தெரிஞ்சுக்கணும்னு தான். விவிச்சியன்னா இது வேற அது வேறன்னு கலெக்டிவாக ஞானம் இருக்கலாம். அந்த ஞானத்தினால பிரயோஜனம் இல்லை. விவேக ஞானம்னாலே பிரித்து பிரித்து தெரிஞ்சுக்கிறது. இது இதை காட்டிலும் வேறு இதை காட்டிலும் வேறு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு என்ன பண்ணுங்கட்ட இந்த மாதிரி கீதா சாஸ்திரம் இத்தியாதிகள்லாம் நம்ம நிறைய சிரவணம் பண்ணணும் கேட்கணும். அப்போ நம்ம ரெண்டாவது இதில் பார்த்துட்டு வரோம். முதல் அத்தியாயத்தில் அர்ஜுன விஷாத யோகம்னு பேர். அர்ஜுன் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துகிறான். தன்னால் ஏன்னா அவனுக்கு ஆத்ம தேக பிரம இருக்கா மாதிரி இருக்குது இல்லாத மாதிரி இருக்குது. ரெண்டு வாதங்கள் பேசுகிறான். பிரஜாவாதாம்ச பாஷ்யசேனர் ஒன்று ஆத்மா வேறு சரீரம் வேறன்னு பேசுகிறான். அடுத்த க்ஷணம் வந்து ஆத்மா சரீரம் ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கான். சரீரம் போயிட்டுனாலே ஆத்மா போயிட்டு நினச்சிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு இவன் நினச்சார் முதல்ல வந்து இதெல்லாம் இல்லை நீ போர் பண்ணுன்னு ஒரு சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். அது அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை. அதனால் சரி இவனுக்கு தெளிவாக சொல்லாட்டி இந்த அவனுக்கு அந்த கன்விக்ஷன் வராதுன்னு சொல்லிட்டு ஆத்மானா என்ன மோக்ஷம்னா என்ன முதல்ல மோட்சத்தை அடையிறதுக்கு வழி வந்து இப்போது பக்தி யோகம். கீதையை பொறுத்த வரைக்கும் பக்தி யோகம் தான் வழி. பக்தி யோகம் என்னன்னு கேட்டால் அது கர்ம யோகம் ஞான யோகத்தை அங்கமாக கொண்டது. பக்தி யோகத்தை எடுத்துகிட்டே ஸ்டார்ட் பண்ண முடியாது. முதல்ல கர்ம யோகம் பண்ணி ஆத்மாவானது ஸ்வயமாக பிரகாஷிக்கக்கூடிய வஸ்து. அது மூட்டப்பட வேண்டிய அடுப்பு இல்லை. அது எரிஞ்சினே இருக்க அடுப்பு தான் எப்பயுமே. பட் அந்த அடுப்புக்கு மேலே ஏகப்பட்ட விஷயங்கள் போய் மூடின்றது. அதை அகற்றுறது தான் கர்மயோகத்தோட வேலை. கர்மயோகம் பண்ணதுனால ஆத்மா சாட்சாத்காரம் எப்படி ஏற்படும் கேட்டால் கர்மயோகத்தினால நம்ம ரொம்ப நாளாக அடுப்பை கறி அடுப்பு இருக்கும் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் கேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் கறி அடுப்பு இருக்குச்சு. அது எரிஞ்சு எரிஞ்சு எரிஞ்சாலும் மேலே எல்லாம் சாம்பலாக போட்டு மூடின்னு இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ளே அணைஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. அந்த சாம்பலை விளக்குறது தான் அந்த கர்மயோகத்தை வேலை. அது வேணும் அப்புறம் சூடு பிடிச்சி தம்முன்னு பிரகாசமாக போடும். அது மாதிரி கர்மயோகத்தை பண்ணி அந்த ஞான யோகத்தில் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிறது. ஏன்னா ஆத்மான்றது ஸ்வயம் பிரகாஷம். நம்மளாம உணர்றது நம்ம இருக்கோன்றது நம்ம இப்போ தெரிகிறது நம்ம இருக்கோன்னு. ஆனால் அது ஒரு தெளிவான ஞானம் இல்லை. நிறைய விஷயங்கள் சேர்ந்து எது நம்மன்னு தெரியல. நம்ம இருக்கோம் நம்ம தெரிகிறது. இப்போ தேகத்தோடு இருக்கிற நம்மளா இல்லை தேகத்தை காட்டில் இருக்கிற நம்மளான்னு நமக்கு சரியாக தெரியல. பட் இருக்கோன்ற எண்ணம் மட்டும் இருக்குது. அதனால் அப்போது வெறும் ஆத்ம ஞானம் மாத்திரம் போகணும். அந்த தேக சம்பந்தமானது போகணும். அப்படின்னா தேகம்னு தெரியணும். அதுக்கு கர்மயோகமும் ஒரு அங்கமாக இருக்குது. பக்தி யோகத்துக்கு கர்மயோகம்னா அவள் வாழ்க்கை விதிக்கப்பட்ட கர்மாவை அந்த பலன் மேலே ஆசை இல்லாமல் பண்ணணும். பொதுவாக லோகத்தில் கர்மயோகம் பண்ணுறான்னா அது சரியான அர்த்தம் இல்லை. ஏன்னா லௌகீகமாக பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்கும் பலன் கண்டிப்பாக உண்டு. பலத்தை உத்தேசிக்காமல் யாரும் கண்ணி பண்ண முடியாது. ஒரு வச்சனமே உண்டு நான் மந்தோபி பிரவர்த்தத்தேன்னு. எந்த வித ஒரு முட்டாளாக இருந்தால் கூட ஒரு காரியத்தை பண்ணுன்னு சொன்னால் எனக்கு என்ன பிரயோஜனம் தான் கேட்பான். அதில் பிரயோஜனம் அனுதிஷ்ய மந்தோபி பிரவர்த்தத்தேன்னு ஒரு கவி எழுதியிருக்கான். ஒரு பிரயோஜனம் இல்லாமல் யாரும் எந்த காரியத்தையும் நம்ம அவளாக்கிட்ட வாங்க முடியாது. ஒன்றும் அவளுக்கு ஏதாவது பிரதிபலன் வேணும். அதில் அப்படி இருக்குச்சே கர்மயோகம்ன்றது மோட்சத்துக்காக ஏற்பட்டது. நம்ம வீணாக கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. மோட்சத்தை இல்லாமல் லௌகிக்கிறதுக்காக நான் கர்மயோகம் பண்ணுறேன்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை. கர்மயோகத்துக்கு மோட்சம்தான் பலன். ஆக்சுவலாக அதிகம் பலன் இல்லாமல்னா பிராடர் பலமானது மோட்சம். மோட்சத்துக்காக தான் அந்த கர்மயோகம் பண்ணுறோம். பட் அந்தந்த கர்மாவுக்கு உண்டான பலன்கள் மேலே நமக்கு ஆசை இல்லை.
அதாவது எல்லா கர்மாவும் நேராக மோட்சத்தை கொடுக்க போகிறதில்ல. கர்மயோகம்ன்றது ஒரு ப்ராசஸ், நிறைய கர்மா அதில் இருக்குது. அப்போ ஒரு ஒரு கர்மாவுக்கும் ஒரு பலன் இருக்கும். அந்த பலன்கள் நாங்கள் ஆசை இல்லாமல் அதை பண்ணச்சு என்னதுன்னு கேட்டால், அது நெக்ஸ்ட் ஞான யோகத்துக்கோ இல்லை ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படுத்தி நமக்கு பக்தி யோகம் போகிறதுக்கோ அது பிரவர்த்திக்கிறது. பட் அந்த கர்மயோகத்தை ஆரம்பிக்கிறதுக்கும் நம்ம முதல்ல ஆத்ம ஞானம் போகணும். ஆத்மானா என்னன்னு தெரியணும். அதுக்காக முதல்ல என்ன பண்ணுறாருன்னா ஆத்மா பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆத்மாவான நித்தியமான வஸ்து, தேகம்ன்றது அனைத்தும் சொல்லிட்டு வர்றார். அதை நிறைய விதமாக வெளிப்படுத்துகிறார். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லா திடீகரணம் பண்ணணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொன்னால் அது நமக்கு டவுட் வந்துட்டே இருக்கும். அதனால்தான் பொதுவாக அழிக்க முடியாதுன்னு சொன்னால் கூட அதுக்கு மேலே கத்தியால் வெட்ட முடியாது, ஜலத்தால் நனைக்க முடியாது, நெருப்பால் எரிக்க, ஏன்னா நமக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். லோகத்தில் சில விஷயங்கள் சில விஷயத்தினால அழியாமல் இருந்தால் கூட ஏதோ ஒரு ஃபேக்டர்லாம் அழியிருந்த பார்க்கணும் நம்ம. அப்போ ஒன்று ஒன்று சொல்கிறார் இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு சொல்லி தான் சொல்லிட்டு வர்றாரு. அப்படி வரைச்சு இப்போ அர்ஜுனனுக்கு சோகம் போன மாதிரி தெரியல. சரி, நீ நினைக்கிற மாதிரியே ஆத்மா தான் தேகம் வச்சுக்கோ, தேகம்தான் ஆத்மானு வச்சுக்கோ. அதாவது இது வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஆத்மா வேறு தேகம் வேறு, தேகம் அழியக்கூடியது ஆத்மா அழியாது, அதனால் நீ கவலைப்படாதுன்னு சொன்னேன். இப்போ நம்மளை மாதிரி தான் இருக்கா அர்ஜுனனும் ஒன்றும் அது பிரதிபலிக்கலாம் அவனோட ஃபேஸில், யானை உள்ளே போய் என்னமோ யோசிச்சுனே இருக்கா. சரிப்பா ரைட்டு, நீ இப்படி வச்சுக்கோ, ஆத்மா தான் தேகம்னே வச்சுக்கோ. அப்படி வச்சிருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டியதுக்கு அவசியம் இல்லைன்னு இது வந்து இந்த மூணு ஸ்லோகம் 26, 27, 28 வந்து கீதையினுடைய ஆக்சுவல் உபதேசம் கிடையாது. அர்ஜுனுடைய சோகத்தை போக்குறதுக்காக சரி நீ நினைக்கிற மாதிரி வச்சுக்கோ, அப்படி இருந்தால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு 26 சொன்னார். அத்தச்சயனம் நித்தியஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ஸ்தாபித்தும் மகாபாகோ நெய்வம் சோச்சித்து மருகசி. 26 ஸ்லோகம், நீ அப்படியே இந்த நித்தியமாக இருக்கக்கூடிய ஆத்மாவை நீ இந்த தேகத்தோட சம்பந்தப்படுத்தி இது போச்சு அதுவும் போட்டு நினச்சா கூட நீ கவலைப்படக்கூடாது அதை பற்றினர். ஏன் ஜாத்தஸ்தி த்ருவோ மிருத்யுர் த்ருவம் ஜென்ம மிருதஸ்யச்ச தஸ்மாத் அபரிஹாரியர்த்தே நத்வம் சோச்சித்து மருகசி. இந்த லோகத்தில் எந்த ஒரு வஸ்து அழியிறதோ அது பிறந்து தான் ஆகணும் திருப்பியும், எந்த வஸ்து பிறக்கிறதோ அது அழிஞ்சு தான் ஆகணும். எல்லா விஷயங்களையும் போன இதில் சொன்ன மாதிரி ஒரு எவ்ரி திங் கம்ஸ் வித் என் டேட். நமக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் சில விஷயங்கள் நம்ம போடுறோம், ஆனால் அப்படி போட்டால் கூட சில வஸ்துக்கள் அந்த எக்ஸ்பைரி டேட்டை காட்டிலும் நம்ம பார்த்தா நல்லா தான் இருக்குது. சில விஷயங்கள் எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடியே கெட்டு போயிடுறது, அது அதுவே நம்மளால் டிடர்மின் பண்ண முடியல. அப்படி இந்த சரீரத்துக்கும் உண்டு. அதுக்கு பாஷ்யக்காரர் சொல்கிறார் ராமானுஜர், உற்பன்னசிய விநாசா த்ருவஹா. உற்பன்னசியனா உண்டானதுக்கு, விநாசமானது த்ருவஹான நிச்சிதம் அர்த்தம், ஃபிக்ஸட்னு அர்த்தம். அவர்ஜனீயா உபலப்யத்தே, அவர்ஜனியன தடுக்க முடியாதது. உண்டான ஒரு வஸ்துக்கு அழிவுன்றது தவிர்க்க முடியாதது, வந்தே தீரும். ததா வினஷ்டஸ்யாபி ஜென்ம அவர்ஜனீயம். அப்படியே அழிந்து ஒரு வஸ்து அழிந்து போயிடுதுன்னா அதுக்கு ஒரு பிறப்பானது, அதுவும் தவிர்க்க முடியாதது. அதாவது இங்கே வஸ்துனா என்ன புரிஞ்சுக்கணும்னா நேம் அண்ட் ஃபார்ம் கொண்ட ஒரு பொருள். இப்போது பானை இருக்க வச்சுக்கோங்க, பானைக்கு தனியாக ஒரு நேம் ஃபார்ம் இருக்குது இல்லையா, மிச்ச விஷயங்களை காட்டிலும் வேறையாக இருக்கு இல்லையா. அப்போ பானைன்றது இப்போ உண்டான ஒரு வஸ்து, பானை உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது, உடையிறது. எந்த ஒரு பானையும் ஸ்திரமாக இருக்கிறது இல்லை. அப்போ பானை உண்டாச்சுன்னா உடையிறது, உடஞ்சிதுன்னா உடனே கேள்வி வரலாம், உடஞ்ச ஓட்டாஞ்சலி எதுவும் பானையாகிறதுலேன்னு கேட்கலாம். சில விஷயங்கள்ல நம்ம தெரிய தெளிவாக தெரியறது, சில விஷயங்களில் அழிஞ்சா திருப்பி உண்டா இருந்து. இப்போ ஜலத்தை எடுத்துப்போம், ஜலத்தை இவ்வளோதான் கொதிக்க வச்சாலும் திருப்பி பாத்திரத்தை போட்டு மூடச்சே என்ன ஆகுது, திருப்பியும் கண்டென்சரி இதுவாகி திருப்பி ஜலமாகவே ஆகிடுறது. சில விஷயங்கள் வந்து பார்த்தா நாசத்தை அடையாமல் இருந்தாலும் திருப்பி கிடச்சிடுறது. பட் இந்த மாதிரி வஸ்துக்களை பார்த்தா இப்போ பானையெலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பானையை தடியாத போட்டு அடிச்சுட்டா பானையை நஷ்டமாகிடுறது. இப்போது திருப்பி அந்த பானை உண்டாகிறதா கேள்வி கேட்கலாம். அந்த பானையை திருப்பி அப்படியே டேரெக்டாக உண்டாக்காட்டி கூட கால வெள்ளோட்டத்தில் திருப்பி அதை உடஞ்சிருந்தது மண்ணாகி திருப்பி பானையாகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்காக சொல்ல கதம் இதம் உபலப்யதே வினஷ்டஸ் உற்பத்தி ஹீதி, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அழிஞ்சி போனதுக்கு உற்பத்தி திருப்பி ஒன்று தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், சதையேவ உற்பத்தியுபலப்தேகே அசதஹாச்ச அனுபலப்தேகே. அதாவது இருக்கக்கூடிய வஸ்துக்கு தான் பிறப்பு இறப்பு எல்லாமே உண்டு, இல்லாத வஸ்துக்கு கிடையாதுன்னு என்ன அர்த்தம் கேட்டால், லோகத்தில் நம்ம சில விஷயங்கள் சொல்கிறோம், குதிரை கொம்புன்னு சொல்கிறோம். இப்போ குதிரை கொம்புன்றது அசத்து, இல்லவே இல்லாத ஒரு விஷயம், அதுக்கு எப்பயுமே அதுக்கு பிறப்பும் கிடையாது எப்பயும் இறப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட வஸ்துக்கள் தான் அந்த அசத்து சொல்ல முடிய மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே விசிட்டாக சித்தாந்தத்தில் சத்து தான். அத்வைதத்தில் சத்து அசத்துக்கு வித்தியாசம் காண்பிக்கிறேன். என்னன்னு கேட்டால்,
காலத்ரயத்திலையும் மாறாம இருக்கிற வஸ்து தான் சத்து. ஒரு வஸ்து நேத்திக்கும் இருக்கணும் மாறாம, இன்னைக்கும் மாறாம இருக்கணும், நாளைக்கும் மாறாம இருந்தா அதுதான் சத்து அத்வைத்த மதம் பிரகாரம். இப்படி ஒரு கண்டிஷன்ல எந்த வஸ்துவானது இந்த கண்டிஷனை மீட் பண்றதுன்னு பார்த்தா அது ஆத்மா மாத்திரம்தான், அதாவது பிரம்மன் மாத்திரம்தான் அந்த கண்டிஷனை மீட் ஆகுது. அதனால அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா பிரம்மன் தான் சத்து அத்வைத்தத்தை பொறுத்த வரைக்கும். இப்ப இந்த பிரகிருதி இருக்க ஜெகத் இருக்க இது அசத்துன்றா, ஏன்னா இது எப்பயுமே மாற்றத்தை அடைஞ்சுட்டே இருக்க வஸ்து, நித்தியமா இல்லை, நேத்திக்கு இருந்துனா இன்னைக்கு இல்லை, இல்லை நாளைக்கு வருது, இப்படி மாற்றத்தை அடைஞ்சுட்டே இருக்கிறதுனால காலத்திரயத்தை மூணு காலத்திலையும் அது அசத்துன்னு அவளுடைய ஒரு நிர்வாகம். அதனால தான் பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்தியான்னு அவள் நிர்வாகம் பண்ணுறா. ஆனால் பாஷ்யக்காரர் மதத்தில் விசிஷ்டாத்வைதத்தில் சத்து அசத்துனா அப்படி கிடையாது, சத்துனா எப்போதும் மாற்றத்தை அடையாத வஸ்து, அசத்துனா எப்பயும் மாற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிற வஸ்து. அவ்வளோதான், அதை அப்படியே புரிஞ்சுக்கணும். மாற்றத்தை அடையிறதுன்றதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது, இட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட் சொல்ல முடியாது. இட் எக்ஸிஸ்ட், சத்தும் எக்ஸிஸ்ட், அசத்தும் எக்ஸிஸ்ட். ஆனால் சத்துனா என்னன்னு கேட்டால் எப்பயும் மாற்றம் அடையாத வஸ்து, அது பிரம்மத்துக்கு கம்ப்ளீட்டாக அண்மையமானது. பிரம்மமானது எப்பயும் மாறாமல் இருக்க போகிறது. இப்போ ஜீவாத்மாவை எடுத்துட்டா மாற்றம் ஒத்துண்டோம், ஒத்துண்டானோம், ஏன்னா பிறப்பிறப்பு ஒத்துண்டோம், பிறப்பிறப்புன்னு அர்த்தம் சம்சாரத்தில் இருந்துருக்காங்கன்னா அப்போ சேஞ்சை ஒத்துக்காமல் எப்படி ஜீவாத்மா பிறக்கிறான்னு சொல்ல முடியும்? இப்போ ஒரு வஸ்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எந்த விதமான மெர்க்குரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எந்த விதமான சேஞ்சும் இல்லைன்னா அது எந்த சர்ஃபேஸில் போட்டாலும் ஓடிண்டே இருக்கும் இல்லையா? பட் ஜீவாத்மா அப்படி இல்லை. நம்ம பாண்டேஜ்னு ஒன்று இருக்குது, சரீரத்தை எடுத்துக்கிறான், இங்கேயே பிறந்து வளர்ந்து இங்கேயே போயின்னு இருக்கான், அப்போனா இவனுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுறதா இல்லையா? இந்த மாற்றமானது ஏற்படலைன்னு சொல்கிறது அத்வைத்தம். அதனால தான் என்ன பண்ணுறாவா, எல்லாமே மித்தியான்னு சொல்லிடுறா, எல்லாமே தோற்றம் அப்படிங்கிற. ஆக்சுவலாக எதுவுமே இல்லை, எல்லாமே தோற்றமாக தான் இருக்குது. அதனால் எப்போ ஞானம் ஏற்படுறதோ மாயை போயிடுறது, ஜீவ பிரம்மம்னு ஞானம் ஏற்படுறதுன்னு சொல்கிறா. பட் இங்கே என்ன புரிஞ்சுக்கும் கேட்டால், பாஷ்யக்கார மதத்தில் ஆத்மாவுக்கு ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஸ்வரூபம், இன்னொன்று ஸ்வபாவம். ஸ்வரூபத்தில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸ்வரூபம்னா அகம் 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 இருக்கிற ஒரு ஞானம், அந்த ஸ்வயம் பிரகாஷம் அதாவது தானாக இருக்கக்கூடிய தன்மை, அந்த ஸ்வரூபமானது எப்பயும் மாறாது. ஸ்வபாவமானது மாறின்னு இருக்கு, ஸ்வபாவ ஞானம். அப்போ ஞானமே ரெண்டாக பார்க்குறோம், ஒன்று ஸ்வரூப ஞானம், ஸ்வபாவ ஞானம். ஸ்வரூப ஞானம்ன்றது தானே பாசிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது, அதாவது ஆத்மாவே ஞானம்தான். ஆத்மா வேற ஞானம் வேற கிடையாது, ஆத்மானாலே ஞானம்தான். ஆனால் அப்படிப்பட்ட ஞானத்துக்கு ஸ்வபாவ ஞானம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்வபாவ ஞானத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், மிச்ச விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த சரீரத்துக்குள்ளே நம்ம இருக்கோன்னு சொன்னால் நம்ம இருக்கிறதுக்கு, நம்மளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்வரூப ஞானம் தான், அந்த ஞானம் தானே பாசிக்கிறது. பட் இந்த சரீரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்வபாவ ஞானமானது தேவைப்படுது. சரீரம் ப்ளஸ் இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் பேசுறது நீங்கள் கேட்குறேன்னா இந்த ஞானம் கேட்டி சொல்கிறப்போ நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர், இதுக்கே இந்த ஸ்வபாவ ஞானம் தேவையாக இருக்கு. இப்போ இந்த ஸ்வபாவ ஞானத்தில் தான் மாற்றமானது ஏற்பட்டுருக்கு. அதனால தான் ஒரு ஒரு சரீரத்தில் பிறக்கச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ஞான சங்கோச விகாசம் இருந்துருக்கு. ஒரு எறும்பு இல்லை சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்குன்னா அவைகளால் நம்மளை மாதிரி விவகாரம் பண்ணுறதோ இல்லை இப்போ கீதையை கொண்டு அவைகளை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஏன்னா அவைகளுக்கு அந்த சக்தி கிடையாது, பாஷா ஞானம் இதாவது கிடையாது. இப்போ நம்மளுக்குள்ளேயே சில பேருக்கு ஏற்படாமல் இருக்கு, மனுஷனாக பிறந்து கூட ஹையர் லெவல்ஸ் ஆஃப் இதை வர முடியாமல் இருக்கு. அப்போ அவளுக்கும் அந்த ஸ்வபாவ ஞானமானது கம்மியாக இருந்துருக்கு. அப்போ இந்த ஸ்வபாவ ஞானத்தில் மாற்றத்தை ஒத்துக்கிறோம், பட் டஸ் நாட் இன் எனிவே டிமினிஷ் ஸ்வரூப ஞானம். ஸ்வரூப ஞானமானது சேஞ்ச் ஆகும், அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. பட் ஸ்வபாவத்தில் சங்கோச விகாசம் இருக்கிறதுனால ஜீவாத்மாவுக்கு சுகதுக்கங்கள்லாம் உண்மைன்னு இல்லைன்னு யாரும் சொல்லலை, இருக்கு. இந்த பிரகிருதி எடுத்துட்டோம்னா ஸ்வரூபத்துலேயும் மாறுறது, சுபாவத்துலேயும் மாறுறது, ஸ்வரூபத்துலேயும் மாறுறது, சுபாவத்துலேயும் மாறுறது பிரகிருதி. அதனால் அதை என்ன சொன்ன கேட்டால் அதை அசத்துன்னு நிர்வாகம் பண்ணுறதை தவிர அது வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லவே இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனால் எப்பயுமே மாற்றத்தை அடைஞ்சிட்டே இருக்கிறதுனால அதுக்கு அசத்துன்னு பேர். சதையே உற்பத்தி உபலப்தேகே அசத்தகனா அனுபலச்ச அனுபலப்தேகே, இந்த இடத்துல வந்து இல்லாத வஸ்துன்னு குறிக்கிறது. உற்பத்தி வினாசாதயக சதக திரவியசிய அவஸ்தா விசேஷாக. அப்போ உற்பத்தியான விநாசம்னு என்னன்னு கேட்டால் சத்தாக இருக்கக்கூடிய திரவியத்தினுடைய அவஸ்தா, அவஸ்தானா ஒரு ஸ்டேட் நம்மளே பிரயோகம் பண்ணுறோம், என்ன அவஸ்தை இதுன்னு சொல்கிறோம், என்ன அவஸ்தைனா அந்த நிலை, என்ன நிலைமை அது, அதுதான் என்ன அவஸ்தைன்னு சொல்கிறோம், அவஸ்தை நிலைமை. அப்போ இருக்கிற வஸ்துவுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்டேட்டுக்கு உற்பத்தின்னு பேர், ஒரு ஸ்டேட்டுக்கு வினாசம்னு பேர். தந்து பிரபிருத்தினி திரவியானி சந்தியேவ
ரச்சனா விசேஷ யுக்தானி பட்டாதீனி உச்சந்தே. இப்போ துணி இருக்கு, நூல் இருக்கு, நூல் இருக்கு, நூல்லாம் இருக்கு இல்லையா. இந்த நூலெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ரச்சனானா சேர்க்கறது, தான் பட்டம் துணின்ற விவகாரம் வருது. இப்போ எதுக்காக இதை எடுத்துட்டாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ துணி இருக்குது, துணி அழிஞ்சு போகிறது, துணி அழிஞ்சு பண்ணிட்டு நூலாகிறது இல்லையே, நூல் துணியாகிறது, நூல் துணியாகிறது, துணி அழிஞ்ச உடனே நூலாகிறதான்னு கேட்டால் அந்த மாதிரி இடங்கள் நமக்கு அந்த பிரமை ஏற்படுறது. இப்போ நீங்கள் சொன்னே இல்லை, அழிஞ்சா பிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு துணி அழிஞ்சு போய் திரும்பி துணி துணி பிறக்கிறதான் கேட்குறோம் இல்லையா. அந்த மாதிரி இடங்களில் சில இடங்களில் வந்து அப்படியே டைரெக்டாக இல்லாட்டி கூட சில இடங்களில் அந்த மாதிரி இருக்குன்றதுக்காக தான் அந்த விவகாரத்துக்கு சொல்கிறார் இப்போது. ஸோ துணி நூல் இருக்குது, நூல் என்ன பண்ணுறது, திரவியம், திரவியம்னா ஒரு சப்ஸ்டன்ஸ்னு அர்த்தம். நூல் இருக்கு இல்லையா, ரச்சனா விசேஷ யுக்தானி பட்டாதீனி உச்சந்தி, ரச்சனா ரச்சனானால சேர்க்கை, சேர்க்கப்படுறதுனால துணின்னு சொல்லப்படுறது. அசத்காரியவாதினா அப்படி ஏதாவதே உபலப்யதே. சத்காரியவாதம் அசத்காரியவாதம் பார்த்தோம். சத்காரியவாதம் என்னன்னு கேட்டால், காரியமானது உண்டாரத்துக்கு முன்னாடியே காரணத்தில் இருக்குது. இப்போ வெண்ணெய் இருக்குது, தயிர் இருக்குது, தயிர்லேருந்து வெண்ணெய் வருது. இப்போ இப்போ தயிர்லேருந்து வெண்ணெய் வருதுன்னு சொன்னால் அதை சிலுப்புறதுக்கு முன்னாடி வெண்ணெய் எங்கே இருந்ததுன்னு கேள்வி வருது. இப்போ தயிர்லேருந்து வெண்ணெய், தயிரை சிலுப்புனா வெண்ணெய் வருது. சிலுப்புறதுக்கு முன்னாடி வெண்ணெய் எங்கே இருந்ததுன்னு கேட்டால், சிலுப்புறதுக்கு முன்னாடி தயிர் வெண்ணெய்லாம் இல்லை, அந்த சிலுப்பும் போது ஒரு ப்ராசஸில் வெண்ணெய் எங்கேருந்தோ வந்ததுன்னு சொன்னால் வச்சுக்கோ, நம்மளே ஒத்துக்க மாட்டோம் எப்படி வர முடியும் அப்படின்னு. தயிரை பார்த்துட்டே இருக்கோம், எதுவும் எக்ஸ்ட்ரா வரல, அப்போ இதுக்குள்ளேருந்து தானே வந்தாகணும், அப்போ நமக்கே தோன்றுறது. அப்போ வெண்ணையானது ஏதோ ரூபத்தில் தயிர் எங்கே இருந்துட்டுருக்கு. அப்போ அந்த செலுப்புதல்ன்ற வேலையினால் அப்படி கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில் இருக்கக்கூடிய வெண்ணையானது அழகாக வெளியில் வருது. இதுதான் சத்காரியவாதம். காரியமானது சத்து, சத்துனா காரியமானது எப்பயுமே இருந்துட்டுருக்கு, காரணத்தில் சூக்ஷ்மமாக இருந்துட்டுருக்கு. எப்படி விதையில் மரமானது இருக்குது, விதையில் மரமானது இருக்குது, எப்படி கேட்டால் சூக்ஷ்மமாக இருக்குது. அதுக்காக விதையை உறிஞ்சு பார்த்து மரம் இல்லைன்னு கேட்கக்கூடாது. நம்ம அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிச்சு, வளர்ந்து மரமாறுது. இது சத்காரியவாதம். இன்னொரு வாதிகள் இருக்கா அசத்காரியவாதம் பேர். அவ என்ன சொல்கிறா, காரியமானது காரணத்தில் கிடையாது, காரியமானது புதுசாக உண்டாருது. அது எப்படின்னு கேட்டால், இந்த சயின்ஸ் மாதிரி, அட்டாமிக் தியரி மாதிரி. இது அவாவாதத்தில் எல்லாம் பரமாணுக்களாக இருக்குது. பிருத்திவி, ஏர்த்து, வாட்டர், ஏர் அண்டு ஃபயர், இந்த நாலுத்துக்கும் அவள் என்ன ஒத்துக்கிறான்னா, பரமாணுக்கள் ஒத்துக்கிறான். பழைய காலத்தில் இந்த நாளும் எல்லாம் புரோக்கன் டவுன் ஆகி பரமாணுஸாக இருக்கும். அப்படி எல்லாமே சின்ன சின்ன தனித்தனியாக டிஸ்பரேட்டாக இருந்துட்டுருக்கும், சேராமல். அப்போ சிருஷ்டி ஏற்படலை இல்லையா. இப்போ சிருஷ்டி உண்டாகும்போது இந்த பரமாணுக்கள்லாம் சேர்ந்து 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 பில்ட் ஆகி நம்ம சொல்கிற மாதிரி மாலிக்யூல் மாதிரி ஆகும்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த வாதங்கள்லாம் நியாய விசேஷத்தில் இருக்குது. இன்றைக்கி இந்த சயின்ஸ் சொல்கிற அட்டாமிக் தியரிலாம் வந்தது இப்போ 150 வருஷத்துக்குள்ளே தான். பட் நம்மளுடைய சம்பிரதாயத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கான்செப்டை கன்சியூ பண்ணுறதுக்காக பரமாணுவாதம்னே பேர். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஏர்த், வாட்டர், ஏர், ஃபயருக்கு ஆட்டம் லெவலில் பரமாணுனா அவள் ஒரு, அதாவது லீஸ்ட் பாசிபிள் கன்சியூபிள் என்டிட்டின்னு அர்த்தம். அதுக்கு அப்படி ஒரு இதுக்கு லெவலுக்கு போயிடும், திருப்பி ஃப்ரெஷ்ஷாக சிருஷ்டியானது உண்டாருது. இப்போ ஸ்தூலமாக பிருத்திவி இருக்குது, பார்க்குற மாதிரி பிருத்திவி இருக்கா. இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு கேட்டால், சூக்ஷ்ம பிருத்திவி இருக்குது பரமாணு லெவலில். இப்போ அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் சொல்கிற சத்காரியவாதத்தை ஒத்துண்டா, இந்த ஸ்தூலமாக இருக்கிற பிருத்திவி அந்த சூக்ஷ்மான பிருத்திவியில் இருக்குமா இல்லையா. பட் அப்படி கிடையாது, ஏன்னா சின்னதெல்லாம் சேர்ந்து பெருசாகிறதவள் தான், உடஞ்சா திருப்பி சின்னதாக போயிடுறதவள் தான். ஸோ அவன் என்ன சொல்கிறான், காரியமானது காரணத்தில் உற்பத்திக்கு முன்னாடி கிடையாதுன்றது அவனோட வாதம். சத்காரியவாதம்னா என்ன, காரியமானது காரணத்தில் உண்டாரத்துக்கு முன்னாடியே இருக்குது. உண்டாக்குதல்னா என்னன்னு கேட்டால், அது ஆவிர்வகிக்க வைக்கிறது அவ்வளோதான், இருக்கிறத வெளில கொண்டு வருது. அசத்காரியவாதம் என்ன சொல்கிறான்னா, காரியமானது காரணத்தில் உண்டாக்குறதுக்கு முன்னாடி கிடையாது, அது புதுசாக வர விஷயம்னு சொல்கிறான் அவன். அதை அட்டாக் பண்ணுறார் சிகர். அசத்காரியவாதினா அப்படி ஏதாவதே உபலப்யது, அவனது ஒத்துண்டு தான் ஆனோம். எது நகி தத்த சம் தந்து சம்ஸ்தான விசேஷ அதிரேக்கேன திரவியாந்தரம் பிரதியதே. நூலெல்லாம் நெய்யறான் உட்காந்து. அப்போ புடவை வந்ததுன்னு சொன்னால், புடவையானது இப்போ நூலுக்கும் புடவைக்கும் சம்பந்தம் இல்லை, புடவை தனியாக வந்ததுன்னு கேட்டால் அவனும் அப்படி சொல்லலை. இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது, இந்த விசேஷத்தினால இந்த சேர்க்கறதுனால தான் அது வருது. என்னன்னு கேட்டால், புதுசாக அதுக்கு நேம் அண்ட் ஃபார்ம். இப்போ நூலுக்கு தனி பேர் செயல்பாடு இருக்குது, புடவைக்கு இப்போ தனி பேர் செயல்பாடு இருக்குது. அதுதான் அதுதான் அப்படி சொல்கிறானே ஒய்ய, அவனும் இதை ஒத்துட்டு தான் ஆகணும். என்னன்னு கேட்டால், இருக்கிற வஸ்துலேருந்தான் இன்னொரு இருக்கிற வஸ்து வர முடியும்.
அதாவது லாங் அண்ட் ஷார்ட் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு வஸ்து இருக்குன்னு சொன்னால் அதுக்கு கம்ப்ளீட் அனிலியேஷனே கிடையாது. அதுதான் தாத்பரியம். எதையுமே ஒன்று அழிக்கிறோம்னு சொன்னால் அது இல்லாமல் போகவே போகாது, வேறு ஃபார்ம்க்கு போகுன்ற அர்த்தம். அதுக்காக தான் இந்த வாதங்கள் தான். அதை நம்ம விட்டுறக்கூடாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதாவது தேகமே ஆத்மான்னு நினச்சா கூட தேகம் அழிஞ்சதுன்னு சொன்னால் அப்படியே கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போகிறது இல்லை, திருப்பியும் அதுக்கு ஒரு பிறப்பு உண்டுன்னு சொல்கிறது தான் அந்த விஷயம். அதை புரிஞ்சுனா போகிறோம். இந்த வாதங்கள்லாம் புரியுறதோ புரியலையோ அது வேறு விஷயம். அச்சா, அப்போ காரக வியாபார நாமாந்தர பஜன விவகார விசேஷானாம் ஏதாவதாய உபபத்தேகே. காரக வியாபாரம்னா ஒரு வியாபாரம்னா ஒரு செயல் உண்டாகிறதுக்கு நிறைய விஷயங்கள் ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து பண்ணச்சே நாமாந்தர பஜனை. மண்ணுன்னு இருக்கு, அதுக்கு மண்ணுன்னு பேர் இருக்குது. இப்போ மண் சேர்ந்து பானையாக போகிறது, நாமாந்தரம்னு வேறு பேர் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ அதே மண், சில ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது, இது குயவன் இருக்கான், உங்களுக்கு வந்து ஜலம் இருக்குது, பானை இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து இப்போ இது வீல் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து இப்போ பானைன்னு ஒரு வஸ்து உண்டான ஒன்று, அது வேறு பேர் கிடச்சிடுது. அவ்வளோதான், மண்ணுன்னு இருந்தது இப்போ பானைன்னு ஒரு பேரை கொண்டுருது. அதனால் என்னாச்சுன்னு கேட்டால், இவ்வளோ தான் அது உபத்தேகே. நச்ச திரவியாந்தர கல்பனா யுக்தா. அப்படி இல்லாட்டி மண் வேற பானை வேறன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை, மண் தான் பானையாயிருக்கு. எதுக்கு சொல்கிறாருன்னா, அப்படி நீ வந்து தேகமே ஆத்மா நினச்சா கூட அது அழிஞ்சா திருப்பி இன்னொரு அதுக்கு தேகாந்தர பிராப்திகி அப்படிங்கிறார். சரியா? அத்தக உற்பத்தி விநாசாதைய சதக திரவியச அவஸ்தா விசேஷாக. அதனால் உற்பத்தி விநாசம்னு கேட்டால் உன் இருக்கிற வஸ்துக்கு அவஸ்தா விசேஷாகனா வேறு வேறு அவஸ்தைகளை குறிக்கும் அப்படிங்கிறார். உற்பத்தியாக்கியம் உற்பத்தியாக்கியம் அவஸ்தாம் உபயாத்திய திரவியசிய தத் விரோத்தியவஸ்தாந்தர பிராப்தி விநாசக இது உச்சதே. இப்போ விநாசம் என்னன்னு கேட்டால், உண்டான வஸ்துக்கு எதிர்மாறான ஒரு நிலைமை, அதாவது முன் இருந்த நிலைமைன்னு வச்சுக்கலாம். இப்போ பானை எடுத்தனா ஈஸியாக புரியும், மண் பானையாச்சு அதுக்கு அடுத்த நிலைமை. இப்போ திருப்பி பானையானது உடஞ்சி மண்ணாருதுன்னு கேட்டால் அதுக்கு முந்திர நிலைமைக்கு போனால் அது அழிவு, அவ்வளோதான். இப்போ தேகம் எடுத்துட்டா பஞ்சபூதங்களால் ஆனது. சம்ஸ்கிருதத்தில் பஞ்சத்வம் கதகான்னு ஒரு வச்சனம் உண்டு. ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா பஞ்சத்வம் கதகான்னு பேர். தமிழ்லேயும் இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இயற்கை எய்தினார்னு போடுறான். அது என்ன இயற்கை எய்துதல்னு கேட்டால், இந்த பூத சரீரமானது இன்னொன்று போடுறான், பூத உடல் நம்மளாம் போடுறான் பாருங்க. இயற்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சரீரமானது டிஸ்இன்டகிரேட் ஆகி பிருத்திவி பிருத்திவிக்கு போய்டுறது, ஜல ஜலத்துக்கு போய்டுறது, வாயு வாயு டிஸ்இன்டகிரேஷன் தான் அப்படி சொல்கிறான் அவனும். அதே தான் சம்ஸ்கிருதத்திலே பஞ்சத்துவம் கதகான்னு பேர். பஞ்சத்துவம் கதக அப்படின்னா சரீரமத்தில் இருக்கக்கூடிய அந்த பாகங்கள்லாம் அதோதோட போய் சேர்ந்து போயிடுதுன்னு அர்த்தம், டிஸ் இன்டகிரேஷன் அர்த்தம். அப்படி தத் விரோதிவஸ்தாந்தர பிராப்தி விநாசக, அதுக்கு ப்ரீவியஸ் ஸ்டேட்டுக்கு போகிறதான் வந்து ஆப்போசிட் ஸ்டேட்டுக்கு போகிறதா வந்து நாசகன்னு அர்த்தம். மிருத்ரவியஸ்ய பிண்டத்வ கடத்வ கபாலத்வ சூர்ணத்வாதிபத் பரிணாமி திரவியஸ்ய பரிணாம பரம்பரா அவர்ஜனியா. இப்படி மண்ணானது பிண்டத்துவம்னா முதல்ல பிடிச்சி வைக்கிறது, அப்புறம் கடத்துவம் அதான் பானையாகுது. பானை பானைச்சே பார்த்துருக்கோம், மண்ணை போட்டு பிசைஞ்சு அது மேலே வைப்பான், அதுதான் பிண்டத்துவம். அதுக்கப்புறம் பானையாக்குறான். அதுக்கப்புறம் என்னது, கபாலம் திருப்பி உடையிறது, கபாலமாகி சூர்ணம்னா பீஸ் பீஸ் ஆகிடுறது. இப்படி பரிணாமி திரவியச, பரிணாமத்தை அடையக்கூடிய திரவியத்துக்கு பரிணாம பரம்பரா. பரம்பரானா மாற்றத்தினுடைய ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ். அவர்ஜனையா தடுக்க முடியாதது. தத்ர பூர்வாவஸ்தஸ்ய திரவியஸ்ய உத்தராவஸ்தா பிராப்தி விநாசக சாயேவ ததவஸ்தஸ்ய உற்பத்தி. ரெண்டு ஸ்டேட் இருக்கு, ஒன் டூன்னு சின்ன வச்சுக்கோ, ஒன்லேருந்து டூக்கு போனால் உற்பத்தி, டூலேருந்து ஒன்றுக்கு போயிட்டா விநாசக, அவ்வளோதான். ஃபார்வர்டில் அந்த அவஸ்தா நிறைய அவஸ்தா இருக்குது, அது ஒரு சைக்கிளாக பார்க்கணும். நம்ம 1 to 6 வச்சுன்னா அதுக்கு உதாரணத்துக்கு, இப்போ 1, 2, 3, 4, 5, 6 அப்புறம் திருப்பி 1 தான். அப்போ 1லேருந்து 2 போனால் உற்பத்தி, 2லேருந்து 1க்கு போனால் அது விநாசம், அவ்வளோதான் அர்த்தமே தவிர வேறு கிடையாதுன்ற. ஏவம் உற்பத்தி விநாசாக்கிய பரிணாம பரம்பரா பரிணாமின திரவியசிய அபரிஹாரியா இது நேத்தத்தில் சோசித்தம் அருகசி. இப்படி நீ புரிஞ்சுக்கணும், ஒரு விஷயம் உண்டாயிருதுன்னு சொன்னால் அது அழிய போகுது, அழிஞ்சிருதுன்னு சொன்னால் அது உண்டாக போகுது. இதில் எந்த விதமான மாற்றம், அதாவது இந்த இதில் எந்த மாற்றம் கிடையாது, தடுக்க முடியாதது, அதனால் நீ வருந்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு காரணம் சொல்ல போகிறார். சொல்லிட்டு திருப்பி 29 தன்னுடைய அந்த ஒரிஜினல் வாதத்தை கண்டிப்பாக பண்ண போகிறார். சதக திரவியசிய பூர்வாவஸ்தா விரோத்தியவஸ்தாந்தர பிராப்தி தர்சனேன யஹ அல்பியான் ஷோக சோபி மனுஷியாதி பூத்தேஷு ந சம்பவதி இத்தியாக. சரி, இப்போ அவர் சொல்கிற மாதிரியே வஸ்து இருக்குது, அது போக போகிறது, திருப்பி உண்டாக போகிறதுலாம் இருக்கட்டும், ரொம்ப ஹை லெவல் தான்.
இப்போ நம்மளே புதுசாக பானையே வாங்கிட்டோம் வச்சுக்கோங்க, சம்மரில் தினம் தீர்த்தம் சாப்பிட்றதுக்காக பானையை வாங்கிட்டோம், வாங்கின பானை உடஞ்சி போயிடுதுன்னா சோகம் இருக்கா இல்லையா? வஸ்து உபயோகம் இல்லாமல் போயிடுதா இல்லையா? திருப்பி இது இந்த ப்ராசஸில் மாட்டிட்டு பானையாக தான் இருக்கட்டும். இப்போ நமக்கு சோக நிமித்தம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் அதுக்கு சொல்ல போகிறாரு. இப்போது அதுக்கு கூட நீ ஆக்சுவலாக வந்து இப்படி மாறிடுதே, வேறு மாதிரி மாறிடுதேன்னு நீ வருத்தப்படுறதுக்கு அது கூட இந்தியாவில் கூட சோகத்துக்கு அளவில்லைன்னு ஹியூமன் நம்ம சரீரத்தை வச்சு சொல்ல போகிறாரு. இப்போது அவ்வக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்வக்த நிதனான் ஏவ தத்ரகா பரிதேவனா. அவ்வக்தாதீனா அவ்வக்தம்னா தெரியாமல் இருக்கிறது. அவ்வக்த அவ்வக்தாதீனி அப்படின்னா இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமா நம்ம என்ன வந்தோன்னு? இப்போ பிறந்தப்புறம் நம்ம இருக்கோன்னு தெரியறது. இப்போது பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன வரணும்னு தெரியுமா? தெரியாது. எந்த சரீரத்தில் இருந்தும் தெரியுமா? தெரியாது. வியக்த மத்தியானி ஆனால் இப்போ எப்படி இருக்கோன்னு தெரியுது. இப்போ ஆணாவோ பெண்ணாவோ ஏதோ ஒரு இதில் இருந்துருக்கும், மனுஷனாவோ ஏதோ ஒரு ஜந்துவாக இருந்துட்டு இருக்கும். அவ்வக்த நிதனான் ஏவ இப்போ இந்த சரீரம் போனப்பறம் என்ன அப்புறம் தெரியுமா? அதுவும் தெரியாது. தத்ரகா பரிதேவனாங்க அப்போ என்ன ஒரு சோகம் கேட்குறது. அதாவது இதுக்கு முன்னாடி நீ ஒரு வேளை நல்ல சரீரத்தில் இருந்து அதை இழந்து இப்படி பிறந்தேன்னு தெரிஞ்சிருந்தனா நீ வருத்தப்படலாம். உனக்கே நிச்சயமாக தெரியாது. போன ஜென்மத்தில் இப்போ ஒரு புல்லாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு புழுவாக இருந்திருக்கலாம், இப்போ மனுஷன் ஜென்மம் இருந்திருக்கலாம், அப்படி இருந்தால் சந்தோஷப்படலாம். இல்லைன்னா இதை விட வசதியான ஜென்மமாக இருந்து இப்படி வந்துட்டேன்னு நீ வருத்தப்படலாம். உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சரி, இதுக்கப்புறம் இப்போ தான் அந்த லைஃப் போக போகிறது. ஏன்னா நம்ம நாம வச்சுக்கோங்க, அர்ஜுனன் வந்து யுத்தத்தில் இருக்கான். யுத்தத்தில் இருக்கச்சு எப்பயும் அவனை கழுத்து மேலே கத்தி இருந்துட்டுருக்கு. நம்மளை மாதிரி ஆராம்சே உட்காந்து அவன் கீதா உபன்யாசம் கேட்கல. அவனுக்கு அடுத்த க்ஷணம் திருப்பி போருக்கு போகணும். போனால் எப்படின்னா இந்த வார் மே டேர்ன் அவுட். அப்போ நான் அந்த சரீரத்தை எழுந்துருவேனே இப்போ அப்படின்னு வருத்தப்படினா கூட இதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு தெரியுமா? இதுக்கப்புறம் வசந்த கதி அடையலாம் இல்லையா? நீயே அப்படி நினைக்கணும். அதுக்காக இதுக்கப்புறம் என்னன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி என்ன தெரியாது. வெறும் இப்போ இருக்கிறத வச்சு நீ வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் தாத்பரியம் இல்லைங்கிறார். அதாவது மனுஷாதி பூதானி சந்தியேவ திரவியானி அனுபலப்த பூர்வாவஸ்தானி. மனுஷாதி திரவியான மனிதர்கள் இந்த சரீரத்தோடு இருக்கும் இல்லையா, இதுக்கெல்லாம் முந்தின நிலைமை என்ன நமக்கு தெரியாது. உபலப்த மனுஷத்வாதி மத்தியமாவஸ்தானி அனுபலப்த உத்தராவஸ்தானி ஸ்வேஷு சுபாவேஷு வர்த்தந்தே இது நே தத்திர பரிதேவனா நிமித்தம் அஸ்தி. இப்போ என்ன ஆச்சு? இப்போ நம்ம இப்போ இந்த மிடில் ஃபார்ம் இருக்கு இல்லையா, முன்னாடி என்னன்னு தெரியாது, பின்னாடி என்னன்னு தெரியாது, இப்போ இருக்கிறது மட்டும் தெரியும் உனக்கு. அதனால் இதை வச்சுட்டு நீ முன்னாடி எதுக்கும் வருத்தப்பட அவசியம் இல்லை, நடக்க போகிறதுக்கு வருத்தப்பட அவசியம் இல்லை. அதனால் இந்த கிரீஃப் உனக்கு இருக்க, இந்த பரிதேவனான அந்த வருத்தம் இருக்கே, அது வந்து தேவையில்லாத ஒரு வஸ்துங்கிறார். ஏவம் ஷரீர ஆத்மவாதி அப்பி நாஸ்தி சோக நிமித்தம் இது உக்துவா ஷரீர அதிரிக்த ஆச்சரிய ஸ்வரூப ஆத்மனின் திரஷ்டா வக்தா ஸ்ரோதா ஸ்ரவணாயத்த ஆத்மநிச்சய ச துர்லபஹ இத்தியாக. இப்படி மூணு ஆர்கியூமெண்ட் கொடுத்தார். சரீரமே ஆத்மான்னு நினச்சிருந்தாலும் நீ வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ மேலே சொல்ல போகிறார். ஷரீர அதிரிக்த ஆச்சரிய சுரூபம், சரீரத்தை காட்டிலும் அதிரிக்தம்னா வேறாக இருக்கக்கூடிய ஆச்சரியமான சுரூபம். ஏன் ஆச்சரியம்னு கேட்டால் அதை பற்றி பூர்த்தியாக தெரியல, இதுக்கு மேலே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்து ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னால் அபூர்வமாக இது வரைக்கும் பார்க்கல, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி தான் ஆச்சரியம் சொல்லும். அப்படி இந்த ஆத்மஸ்வரூபமானது ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் ஆத்மனி திரஷ்டா பக்தா ஸ்ரோதா, அப்படிப்பட்ட அந்த ஆத்ம ஞானம் இருக்கணும். அதை உள்ளதை அறிந்தவரோ உள்ளபடி கூறுபவரோ உள்ளபடி கேட்பவரோ கிடையாது. முன்னாடியே நம்ம சொன்னோம் இந்த இது பிரகிருதி விஷயத்திலே பார்த்தா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைமென்ஷனில் தான் இருக்குது. நமக்கு ஏற்படுற ஞானமும் டூ டைமென்ஷனில் தான், பாதி விஷயத்துல இல்லை டூ டிக்கும் த்ரீக்கும் நொழில் வச்சுப்போம். நம்ம என்ன பண்ணுறோம், மிச்சத்தில் அனுமானம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இந்த லௌகிகமான விஷயங்களே பூர்த்தியாக ஞானம் ஏற்படுறதில்லை. ஒரு விஷயத்தில் இருக்க ஞானத்தை வச்சு மிச்சம் எல்லாம் எப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ குழந்தைகள்லாம் பார்க்க ஆச்சரியமாக இருக்குது, ஒரு இடத்துல சுவிட்சை காமிச்சா அதுக்கு மிச்ச இடத்துல போனால் திருப்பி சுவிட்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அதை போய் கையை அமுத்தி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறது. அந்த குழந்தைகளுக்கு அறிவு இருக்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஞானம் ஏற்பட்டாலே அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஞானமும் தானாக ஏற்படாது. ஒரு பொம்மைக்கு ஒரு இடத்துல சுவிட்சை காமிச்சா இன்னொரு பொம்மையை கொடுத்தா அது சுவிட்சை தேடி போடுறதுக்கு அதுக்கு பிரவிற்த்தி இருக்குது. அப்போ நமக்கு ஏற்படுற ஞானம் எப்படின்னு கேட்டால் கொஞ்சோண்டு தெரிஞ்சால் கூட போகிறோம், அதை வச்சு மிச்ச எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது பண்ணோம். அப்படி இந்த ஆத்மா பற்றியும் என்னென்னு கேட்டால் உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சிட்டவா கம்மி துர்லபா, அப்படியே தெரிஞ்சிட்டாலும் அதை சொல்கிறதுக்கு அவளுக்கு கெப்பாசிட்டி கிடையாது, அப்படியே அவள் சொல்லிட்டாலும் கேட்குறவாளுக்கும் புரிய போகிறதுலன்ட்டு
அதனால உங்களுக்கு நமக்கு வந்து இப்போ ஒரு புரியலையேன்னு சொன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மையா புரிஞ்சோ யாரும் கிடையாது சொல்லியிருக்காரு. போன காசு யாரோ ஒருத்தர் கேட்டா ஆத்மானா என்ன புரியல கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்கன்னு. அப்ப கிருஷ்ணரே பதில் சொல்லிட்டாரு, என்னாலையும் புரியற மாதிரி சொல்ல முடியாது, உங்களாலையும் புரியற மாதிரி கேட்க முடியாது. அதுனா அது அனுபவ கோச்சரம். அது எடுத்து காட்டி எஸ்வனுடைய வஸ்து இல்லை, இங்க பாருங்க இதுதான் ஆத்மா, இங்க கை இருக்கு காலுக்கும் சொல்ல முடியாது. அது அவாவா உட்காந்து அந்த தியான விசேஷத்தில் தான் அது தெரிஞ்சுக்க முடியும். ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித் ஏனம் ஆச்சரியவத் மததி ததைவ சான்யஹ ஆச்சரியவத் சேனம் அன்ய ஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேதன செய்வ கஷ்டித் ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித் ஏனம். ஏனம்னா இந்த ஆத்மாவை, ஏன்னா பிரவிருத்தம் ஆத்மா வந்து சொல்லிட்டு இருக்கார். இந்த ஆத்மாவை ஒருத்தர் என்ன பண்ணுறான், ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறான். அதாவது திருப்பியும் அதே இந்த சக்கரை எக்ஸாம்பிள் தான் தரணும். சக்கரை இனிக்கும் சொல்லிட்டு இருக்கா, நம்ம சக்கரை சாப்பிடல, சக்கரைனா இனிக்கும்னு தெரிஞ்சுட்டு இருக்கோம். சக்கரை வாயில் போட்டுட்டு அப்புறமா ஃபஸ்ட் டைம் போட்டுக்கிறோம், எப்படி அனுபவம் இருக்குன்னு கேட்டால் பிரமிப்பாக இருக்கு, சொல்ல முடியல, தித்திப்பாக இருக்குது. இப்போ எங்கேயோ படித்தேன், ஒரு ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்தது, ரெண்டு பேர் ட்ரெயினில் வர இன்னொருத்தன் வேடிக்கை பார்த்துட்டுருக்கான். அதில் ஒரு அப்பா பையன் மாதிரி இருக்காச்சும், அந்த பையன் வந்து சொல்லிட்டு வரான், அப்பாவா வெளில பாருப்பா மரம்லாம் எப்படி இருக்கு பாரு, பெருசாக இருக்க பாரு, இதுதான் மரத்துலையும் சொல்லி வரான். அதாவது அவன் வளர்ந்த பையனாக இருக்கான், அவன் சொல்லப்படுற விஷயம் ரொம்ப பேசிக்காக இருக்குது, ரெண்டு வயசு குழந்தை பேசுகிற மாதிரி பேசிட்டு வரான். அப்போ எதிரே உட்காண்டவனுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, என்ன என்ன சார் உங்க பையன் என்னமோ இப்போ நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக கேட்டுருக்கேன், ரெண்டு வயசு குழந்த மாதிரி பேசிட்டு வராங்கன்னு கேட்குறான். அதுக்கு அந்த அப்பா சொல்கிறான், இப்போதான் அவனுக்கு கண் பார்வை கிடைச்சிருக்கு, இது வரைக்கும் அவனுக்கு வந்து கண்ணு தெரியாமல் இருந்தது, இப்போதான் ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், இப்போ தான் உலகத்தையும் முதல் வாட்டி பார்க்குறான். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் ஆச்சரியமாக பார்த்துட்டுருக்கான், மாடு பார்க்குறான், ஐயோ இதுதான் மாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மாதிரி காணாதத கண்ணச்சு காண்றோம் வச்சுக்கோ, அப்போ ஏற்படக்கூடிய அனுபவத்தை விவரிக்க முடியாது. அது மாதிரி ஆச்சரியவத் பஷ்டி, இதை எவனோ ஒருத்தன் அந்த மாதிரி ஒரு விசேஷத்தில் அனுபவிச்சான்னா அதை இதுக்கு முன்னாடி பார்க்காத வஸ்துவாக பார்க்குறான். ஆச்சரியவத் பததி ததைவ சான்யா அப்படி சொல்லச்சே பகவத் அனுபவம் வச்சுப்போம், ஆனால் ஆத்மஞானம் சொல்லிச்சே கஷ்டமாக இருக்குது. இப்போ பகவானை பற்றின அனுபவம் வச்சுப்போம், சில பேருக்கு அதிர்ஷ்டம் பண்ணச்சே பகவத் அனுபவம் ஏற்படுறது, ஏதோ விதத்தில் ஏற்படுறது. இங்கே ப்ரொஃபஸர் சொல்லுவார், ஒரு தடவை வேலை அஹோபிலம் போனாலாம், அஹோபிலம் போனப்போ எல்லாம் ஃபேமிலி மொத்த ஃபேமிலியாக போயிருக்கான். இவன் ஸ்தம்ப நரசிம்மன் மேலே சேர்க்கலாம் சொல்லி எல்லாம் போயிட்டேன், போனால் அஞ்சரை இருட்ட போகிறது, இவளுக்கு டைரக்ஷனே க்ளூவே இல்லை எங்கே இருக்கோன்னு, ஏன்னா அகபிலம் போனதான் தெரியும் எங்கே இருக்கோன்னு, க்ளூ இல்லை, திரும்பியும் போகிறதுக்கு வழி இல்லை, எப்படி போகிறதுன்னு தெரியும். மூச்சுட்டுக்கெல்லாம் மணி ஆயிட்டு இருக்குது, பொம்மநாட்டிகள்லாம் இருக்கா, அங்கே வேறு ஃபாரஸ்ட் ஏரியா வேறு. திடீர்னு என்ன பண்ணா, ஒரு ஹண்டர் ஒருத்தன் வந்தானா, ஒரு வேடு மாதிரி வந்துட்டு, என்ன இங்கே நிற்கிறீங்க, என்ன என்ன உடனே கேட்டதுக்கு, இந்த தமிழ் கலந்த தெலுங்கு இதை சொல்லி இந்த மாதிரி இங்கே இங்கே போ அப்படின்னு சொல்லி காமிச்சானா. அவன் சொன்ன நாய்க்கு ரெண்டு அடி எடுத்து வச்சா அங்கே அங்கே அந்த போகடி இடம் அங்கே இருக்கான், இது வரைக்கும் வரை தெரியல, திரும்பி பார்த்தா அவனையும் காணுமா. இப்போ இந்த அனுபவத்தை நினைச்சிருச்சு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு மைசிலுக்கும் அனுபவம், அதாவது எங்கேருந்து வந்தான் தெரியாது, எங்கே போனாலும் தெரியாது, அப்படி காமிச்சிட்டு போயிட்டான்னு. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன அனுபவம் எல்லாரோட வாழ்க்கையும் நடக்கிறது. அப்போ அந்த அனுபவத்தை நம்ம சொன்ன வச்சுங்க, அடுத்த வாளுக்கு ரொம்ப கேஷுவலாக கேட்டுட்டு இருப்பா, ஏன்னா அவளுக்கு அது ஏற்படலை, அந்த ஸ்தித்தியில் அவள் இல்லை, நம்ம சொன்னாலும் அவளுக்கு புரிய போகிறது இல்லை, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லப்போற. ஆனால் அனுபவிச்சு நமக்கு தான் தெரியும் அது எவ்வளோ குரூஷியலான ஒரு விஷயம், ஜங்ஷர் அந்த இடத்துல அந்த ஹெல்ப் இல்லைன்னா என்ன வாழ்க்கை நினைக்கிறமா இல்லையா. அது மாதிரி சொன்னால் கூட அதை ஒருத்த சொன்னோட கேட்கறதுக்கு அடுத்து ஆச்சரியவத் பததி, அது ஆச்சரியமாக சொல்கிறார், அப்படியே ஆச்சரியவத் ச ஏனம் அந்யஹ ஸ்னோதி, அப்படியே ஒருத்தன் கேட்டால் கூட என்ன ஆச்சுன்னு கேட்டால், ஸ்ருத்வாபி ஏனம் வேதன செய்வ கஷ்டத்து, யாரும் அந்த உண்மையாக உள்ளதை உள்ளபடி தெரிஞ்சுக்க போகிறதில்லைங்கிறார். இன்னொரு உதாரணம் சொன்னால், அவள் இன்னைக்கு வரல, ஆத்மா பற்றி கேட்குறேன் அவளுக்கு நினச்சின்னு வந்தேன், இவ்வளோ காட்டில் போகிறோம் வச்சுக்கோ, பெரிய மலை இருக்குது தூரத்தில், அந்த மலை எப்படி இருக்கும், மலையை ஒரு மலையை பார்க்கலான்னு ஆக்ஷன் போகிற வச்சுக்கோ, ஒருத்தர் ஒரு டூர் ஆப்ரேட்டர் ஆக்ஷன் போகிறேன், அந்த மலையை போய் பார்க்கலான்ட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கு, அவள் மலையை நோக்கி போயின்னு இருக்கா. அப்போ அவர் சொல்லிட்டு வரேன், அந்த மலையில் நிறைய பச்சை பசையில் மரங்கள்லாம் இருக்கும், அது இப்படி நிறைய பாறைகள்லாம் அதுவும் சொல்லதான் வச்சுக்கோம். இங்கேருந்து பார்க்குறா பார்த்தா அவ்வளோ ஒன்று தெரியலையே, அதெல்லாம் இருக்க மாதிரி தெரியல, நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, சன் செட்டாக இருக்குது இல்லை இவ்வளோ மேகங்கள்லாம் இருக்குது, டிஸ்ட்ராக்ஷன்லாம் இருக்குது. அப்போ இவரால் மலையை ஃபோக்கஸும் பண்ண முடியல, தூரத்துலேயும் இருக்கா தெரிஞ்சிக்க முடியல. இல்லை சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல, எனக்கு ஃபஸ்ட்டு கன்சீவ் பண்ண முடியல, அந்த மலை எப்படி இருக்கும்னு, அவர் நல்லா ஒசரமாக இருக்கும்னர். இங்கேருந்து பார்த்தா பக்கத்தில் இருக்க மரங்கள் கூட தான் ஒசரமாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி இருக்கோம் கேட்டால், ஆத்மா ஞானத்தில் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கோம், நம்ம
தள்ளி இருக்கிறதுனால முதல்ல அதை கன்சியூம் பண்ணால முடியல. நம்ம பக்கத்தில் போகணும், இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் விட்டு பக்கத்தில் போக போக தான், அந்த மலைக்கிட்ட போக போக தான் மலை மேலே இருக்கிற மரங்கள்லாம் என்ன பாறைகள்னா என்ன மலை தெரிய போகுது. ஏன்னா அதுக்கிட்ட போய்ட்டு வச்சுக்கோங்கோ, ரொம்ப மலைக்கிட்ட போய்ட்டோம் அப்படின்னா வேற எதுவும் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. மலையானது ரொம்ப பெருசாக இருக்க போகுது, மலையடி வாரத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் நமக்கு முன்னாடி மலை மட்டும் தான் தெரிய போகிறது, மிச்சம் எல்லாம் மலைக்கு பின்னாடி போயிட போகிறது. அது மாதிரி ஆத்மா கிட்ட நெருங்க நெருங்க தான் நமக்கு இதை சொன்ன விஷயங்கள்லாம் புரிய போகிறது. தூரத்தில் இருக்கச்சு அதுவும் இத்தனை விஷயங்களில் ஒன்றா ஒழுங்கின்னு இருக்கு. அப்போ நமக்கு என்னதான் அதுக்கு சொன்னால் கூட மிச்சம் விஷயங்கள்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கல, அதை மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிக்கிறது, அதனால் அந்த ஞானம் மனது ஏற்பட போகிறதில்ல. அதை சொல்கிறதுக்காக தான் அதுக்கிட்ட சொல்வார் அந்த மாதிரி. ஏன்னா விவரிக்க முடியாத வஸ்து, அந்த அனுபவம் ஏற்பட்டதுக்கு அதுக்கிட்ட நம்ம போகணும். ஏவம் முக்த சுபாவம், இப்படி சொல்லப்பட்ட சுபாவத்தை உடைய ஸ்வ இதர சமஸ்த வஸ்து விசஜாத்தியதையா, ஸ்வ இதர சமஸ்த வஸ்து, தன்னை காட்டிலும் இருக்கக்கூடிய இதர விஷயங்கள் இல்லையா, அதை காட்டிலும் எப்படி இருக்கு, விசஜாத்தியமாக இருக்கு, வேறுபட்டதாக இருக்கக்கூடிய ஆச்சரியவத் அவஸ்தம் அனந்தேஷு ஜந்துஷு மகதா தபசா க்ஷீண பாபகா உபசித புண்ணியா கஷ்டித் பஷ்யதி. எல்லாருக்கும் இப்போ ஸ்பிரிச்சுவல் இதுவே எடுத்துக்கோ, குவஸ்டே எடுத்துக்கோ, எல்லாருக்கும் ஏற்படுறது இல்லை. அவன் இருக்கிற சொன்ன புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸில் ஏதோ ஓடின்னு இருக்கான் அவன். அப்படி இருக்க கீதை லெக்சரை போய் கேட்கணும், இல்லை பகவான் கீதையை சொல்லியிருக்கார் அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், இதை கேட்கணுன்ற ஒரு எண்ணம் ஏற்படுறதுக்கே ஏகப்பட்ட புண்ணியம் பண்ணிருக்கணும், பாப்பங்கள்லாம் போயிடணும். நீங்கள் என்னதான் ரோட்ல கூப்பிட்டு சொன்னாலும் வந்து கேட்க போகிறோம் நாலு பேர் தான் இருப்பா, அதுவும் பிரசாதத்துக்காக ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா வரப்பார், அவ்வளோதான் லெக்சர் முடிஞ்சு பிரசாதம் வச்சு இருக்கு ரெண்டு பேர் வரப்பார் கூட அவ்வளோதான். அந்த தத்துவ ஞானத்துக்கு ஒரு பசி ஏற்பட்டு வந்து கேட்கணும்னு வரவா ரொம்ப ரொம்ப கம்மி. யார் வருவான்னு கேட்டால், மகதா தபசா க்ஷீண பாப்பகா உபசித புண்ணியா, பூர்வ ஜென்மங்களில் சுக்ருத்தமானது ஏற்பட்டுக்கணும், பாப்பங்கள்லாம் போய் புண்ணியங்கள் பிறக்கச்சே தான் இந்த மாதிரி ஞானம் அடையணும். அனந்தேஷு ஜந்துஷு, நிறைய ஜென்மங்களில் மகதா தபசா அப்படிப்பட்ட உபச்சித புண்ணியா புண்ணியத்தை அடைந்தவன் தான் என்ன பண்ணுறான், கஷ்டித்து பஷ்யதி, எவனோ ஒருத்தனுக்கு அந்த ஆத்ம ஞானமானது ஏற்படுறது. ததாவிதா கஷ்டித்து பரஸ்மை வததி, அப்படி ஏற்பட்டவன் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் நூறு பேருக்கு ஏற்படுதுன்னா ஒரு அஞ்சு பேர் தான் அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் சொல்லலாம்னு அவனுக்கு ஒரு தோன்றது. பரஸ்மை வததின்னு அடுத்த பாலுக்காக சொல்கிறான், ஏவம் கஷ்டித்து ஏவ ஸ்ருணோதி, இதே வந்து திருப்பியும் எவனோ ஒருத்தன் தான் கேட்குறான் முழுசா, சுத்வாபி ஏனம் யதாவது அவசிதம் தத்வதோ நான் கஷ்டித் வேத, அப்படி கேட்டாலும் யதாவது அவசிதம் உள்ளதை உள்ளபடி எவரும் அறிவதில்லைங்கிற. இதில் ஒருத்தர் கேட்டார், முதல்ல பார்க்கணும் அப்புறம் தெரிஞ்சுக்கணும் அப்புறம் தானே சொல்லணும் இல்லையா, இல்லைப்பா கேட்கணும் சொல்லணும் பார்க்கணும் அப்புறம் சொல்லணும் இருக்கு இல்லையா, இங்கே உள்டாவாக இருக்கே, முதல்ல பஷ்யதி அப்புறம் வததி அப்புறம் ஸ்னோதிதுன்னு இருக்குன்னு. பட் முதல்ல கேட்கறதுக்கு யாராவது சொன்னதுன்னு கேட்க முடியும், அதனால அந்த ப்ராசஸ் சொல்லிருக்காரு, முதல்ல ஒருத்தன் பார்க்குறான் ஒருத்தன் சொல்கிறான் இன்னொருத்தன் கேட்குறான், இது சைக்கிள் மாதிரி பார்த்தா தான் சொல்ல முடியும் சொன்னால் கேட்க முடியும் அது மாதிரி. அதனால இங்கேருந்து ஆரம்பித்தாருன்னா முதல்ல ஒருத்தவனோ ஒருத்தன் அறி பார்க்குறான் பார்க்குறான்னா அறிகிறான்னு அர்த்தம், தெரிஞ்சுக்கிறான் அதில் பத்து பேர் தெரிஞ்சுக்கிறான்னா ஒருத்தன் தான் சொல்கிறான், அப்படி சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய ரொம்ப துர்லபாக இருக்கா, அப்படியே கேட்டாலும் அவளுக்கு அந்த ஞானமானது ஏற்படலைன்றார். எதுக்காக சொல்கிறேன்னா அவ்வளோ ஈஸி இல்லை ஆத்ம ஞானத்தை அடையிறது, அவ்வளோ ஈஸி இல்லைன்றதுக்காக சொல்கிறேன். அதனால் தத்வதோ நான் கஷ்டித் வேத சகாராத்து திரஷ்டு பக்திரு ஸ்ரோத்துஷு அப்படி தத்வதா தசனம் தத்வதா வச்சனம் தத்வதா ஸ்ரவணம் துர்லபம் இது உக்தம் பவதி. இந்த சம்ஸ்கிருதத்தில் நிறைய எழுத்துக்கள் இருக்கும், ச து அப்படின்லாம் இருக்கும், இவைகளுக்கெல்லாம் அந்த வியாக்கியானம் பண்ணுற சுவாரஸ்யம் கம்மிப்பா, வெறும சானா அண்டு அவ்வளோதான், அப்படின்னா ஆல்சோ நம்மளை மாதிரி லாங்குவேஜ் படிச்சுட்டு பார்த்தா பாஷ்யகரன சொல்கிறீங்க ச போட்டுக்காரணும் ஆச்சரியவத் ச ஏன மன்யஷ்ணோதி சுத்வாபி அந்த நச்சைவ கஷ்டித்து இந்த ச ச போட்டுக்கிறேன் அர்த்தம்னா தத்வதா தர்சனமும் கஷ்டமா, ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித்துனாரணும் அப்போ ஒருத்தன் ஆச்சரியமாக பார்க்குறான்னு சொன்னார், அப்போ நம்ம டவுட் வரலாம் பரிபூர்ணமாக பார்த்தானா இல்லை அபரிபூர்ணமாக பார்த்தானான்ட்டு. இந்த ச போட்டதுன்னு என்ன தெரியுதுன்னு கேட்டால் அப்படி பரிபூர்ணமாக பார்க்கணும் வேறு அப்படின்ட்டு, அப்படியே பார்த்தாலும் பரிபூர்ணமாக பார்க்க முடியாது, திருப்பியும் பரிபூர்ணமாக சொல்ல முடியாது, பரிபூர்ணமாக கேட்க முடியாது. ஏன்னா ஒன்றே தோணும் அப்படின்னா பார்க்கணும் பரிபூர்ணமாக பார்த்துட்டான், சொல்கிறத பரிபூர்ணமாக சொல்லிட்டான், கேட்குறவளை மட்டும்தான் பரிபூர்ணம் இல்லை தோணும் அப்படி இல்லை, பார்க்குறவனும் பரிபூர்ணமாக பார்க்க முடியாது, சொல்கிறவனும் பரிபூர்ணமாக சொல்ல முடியாது,
கேட்குறவனும் படிக்கணும் கேட்க முடியாது தாத்பரியமாக இருக்கு. இந்த மூணுமே கஷ்டம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வஸ்து அது அனுபவ கோச்சரம். அடுத்தது கண்டிப்பாக பண்ணார், தேஹி நித்யமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசிதம் அருகசி. தேஹின தேகத்தை உடையது தேஹி. ரெண்டு சப்தம் இருக்கு பாடியை குறிக்கிறதுக்கு, ஒன்று தேகம் ஒன்று சரீரம். தேகம்ன்றது விருத்தியை காட்டுறது, விருத்தினா வளர்ந்து வளர்ந்துட்டே இருக்கச்சே தேகம்னு பேர். வளர்ந்து மெச்சூர் ஆகி ஸ்டெபிலைஸ் ஆகி திருப்பி குறைய ஆரம்பிக்கிறது இல்லையா, அப்போ சரீரம்னு அதுக்கு பேர். ஆக மொத்தம் பாடி தான் அதுக்கு அர்த்தம். தேகம்ன்றது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேகத்துக்கு உடம்புக்கு தேகம்னு பேர். அது அந்த டிமினிஷ் ஆக ஆரம்பிக்கிறதுல ஒரு ஸ்டேஜில் நமக்கே தெரியறது, வயசாகிறது தெரியுது, அப்போ அந்த ஸ்டேஜில் அது சரீரம்னு பேர். இப்போ தேகினா தேகத்தை உடையது, அதாவது ஆத்மா. நித்தியம் அவத்யோயம் தேகே சர்வசிய பாரத, எல்லா அழியக்கூடிய சரீரத்திலையும் அழிக்க முடியாத ஒரு தேகம் ஆத்மாவானது தேகி இருக்கிறது. தஸ்மா சர்வாணி பூத்தானி. அதனால் உனக்கு எனக்கு மட்டும் இல்லை, இப்போ டவுட் வரலாம், எல்லாருக்கும் இப்படி தானான்னு கேட்கலாம். எல்லா சரீரத்திலையும் இப்படி தான், பிரம்மாலேருந்து ஆரம்பித்து ஒரு சின்ன ஜந்து வரைக்கும் இதே தான் அப்படிங்கிறார். எல்லாருக்கும் தேகம்னாலே அழியக்கூடியது, தேகினா அது அழியாதுன்னு அர்த்தம் ஆத்மா. அதனால் என்னது தஸ்மா சர்வாணி பூதன் நத்தம் சொல்லிது மருகசி. அதனால் யாரை பார்த்தாலும் கவலை பண்ண அவசியம் கிடையாது, எல்லா சரீரமும் அழியக்கூடியது தான். முன்னாடி சொன்னால் ஞாபகம் வச்சுக்கோ, அதுக்காக நம்மளாக இப்போ அழிக்கக்கூடாது. ஏன்னா அது பாஷைக்கு அப்படியே சொல்லியிருக்க, எல்லாம் அழிய போகிறதுனா சொன்ன மாதிரி அழிக்கக்கூடாது, அதுக்கு நம்ம ரைட் கிடையாது. அழிவுனா பார்த்தோம் வெறும் அந்த ஆத்ம தேக சம்பந்தத்தை முறிக்கிறது, ஆத்ம தேக சம்பந்தத்தை போக்குறது தான் மரணம். மரணம் என்னன்னு கேட்டால் அந்த சம்பந்தம் போகிறது, ஜனனம் என்னன்னு கேட்டால் சம்பந்தம் ஏற்படுறது. அதை பண்ணுறது கூட நம்ம ரைட் கிடையாது, ஆக்சுவலாக பண்ணக்கூடாது, தான் ஏற்படுறது வேறு. நம்மளாக போய் எந்த ஜந்தும் கொல்லக்கூடாதுன்றதுக்காக சொன்னேன். சர்வஸ்ய தேவாதி தேகினஹ தேகே மத்தியமானே அப்படி அயம் தேகி நித்யம் அவத்யஹ இதி மந்தவ்யஹ. தேவாதி தேகினஹ, பெருமாளை காட்டிலும் இருக்கக்கூடிய மிச்ச எல்லா தேவர்களுமே வந்து உண்டானவர்கள் தான். இந்த சம்பிரதாயத்தில் பிரம்மாலேருந்து ஆரம்பித்து இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுமே வந்து உண்டானவர்கள் தான். அதாவது அவளுக்கு பிறப்பு இறப்புன்றது உண்டு. ஏன் இந்த கன்ஃபியூஷன்னா, தேவர்கள்லாம் அமிர்தம் சாப்பிட்டவளாச்சே, அவளுக்குலாம் டெத் இருக்கலன்னு டவுட் வரலாம். அமராகா நிர்ஜராகா தேவாங்களா, அவளுக்கு மூப்பே கிடையாதுன்னா எல்லாமே காலத்தை ஒட்டி தான் பார்க்கணும். நம்ம ஸ்கேல் ஆஃப் இதில் பார்த்தோம்னா ஒரு எறும்போட லைஃப் ஸ்பேன் கம்பேர் பண்ணிச்சு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவர்கள் மாதிரி நம்ப, ஏன்னா நமக்கு இருக்க லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தி. அப்படி நம்மளை காட்டில் கம்பேர் பண்ணிச்சு அவளோட லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தி, அவ்வளோதானே உரிய. இது வந்து ஒரு ரிலேட்டிவான ஒரு கான்செப்ட், அதுக்காக தேவர்களுக்கெல்லாம் எப்பயுமே அழிவே கிடையாது அர்த்தம் கிடையாது. அவளுக்கும் ஒரு சிருஷ்டி முடிஞ்ச சிருஷ்டி வரைச்சி உண்டான பிரம்மா எல்லாருக்கும் அழிவு உண்டு. அதனால தேவாதி தேகினக தேவே தேகே வத்தியமான அபி, இந்த உடம்பானது அழிக்கப்பட்டாலும் அயம் தேகி நித்தியம், இந்த ஆத்மாவானது நித்தியம் அவத்தியாக கொல்ல முடியாததாக இருக்கு என்று ஒற்றுக்கொள்ள வேண்டும். மந்தவியா தஸ்மாத் சர்வாணி தேவாதி ஸ்தாவராந்தானி பூதானி. அதனால எல்லா தேவர்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்தாவரம்னா செடி கொடி இவைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய பூதங்கள் விஷமாக்காரானி அபி. இப்போ எல்லாம் ஆத்மான்னு சொன்னால் பார்த்தா டிஃபரன்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு புலப்படக்கூடியது உடம்பு தான். இந்த உடம்பை வச்சுட்டு பார்த்தோம் வச்சுக்கோங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ட்வின்ஸ் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் சொன்னால் கூட அவளுக்குள்ள இது டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கிறேன். இப்போ இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குன்னா அது விஷம ஆகாரம், விஷமம்னா அந்த டிஃபரன்ஸ் ஏன் வருதுன்னு கேட்டால் அது தேக சம்பந்தத்தோடு இருக்கக்கூடியது. அப்படி இவ்வளோ வித்தியாசமான சரீரத்தை கொண்டிருந்தாலும் உக்தேன சுபாவேன ஸ்வரூபத சமானானி நித்யானிச்ச, சொன்ன காரணங்கள்னால ஸ்வரூபமானது சேம். எறும்புக்கு இருக்கிற ஆத்மாவும் நமக்கு இருக்கிற ஆத்மாவும் யானைக்கு இருக்கிற ஆத்மாவும் தேவர்களுக்கு பிரம்மாவுக்கு இருக்கிற ஆத்மாவும் ஆத்மான ஸ்வரூபத்தை பார்க்கச்சு எல்லாம் சேம் தான், அனுஸ்வரூபம் தான். அனுஸ்வரூபம் சூக்மமாக இருக்கக்கூடியது ஆத்மா. சுவாவ ஞானம் நிறைய மாறுபடுறதுனால சுவாவ ஞானத்தினால அங்கங்கே எப்படி ஒரு டவுட் கேட்கலாம், இப்போ எப்படி நீங்கள் எல்லாம் ரொம்ப இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது, ஒரு எறும்பை நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது, எப்படி நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் ஆத்மா சேம் சொல்ல முடியுன்னு கேட்டால் அதுக்காக தான் சொல்கிறார். நீங்கள் ஃபங்க்ஷன் வச்சு பார்க்கணும், அதாவது லைஃப்பில் நம்ம வந்து அப்சர்வேஷன் வந்து சயின்ஸுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே ஞானம் ஏற்படணும்னா அப்சர்வேஷன் ரொம்ப முக்கியம் லைஃப்பில். நம்ம we should just begin to observe nature. இந்த உயிர்களுடைய பிரவிற்த்தியெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, எல்லா எந்த உயிராக இருந்தாலும் பிரவர்த்திக்கிற விதம் ஒரே மாதிரி தான்.
ஆகாரத்துக்காக பிரவர்த்திக்கிறது, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பிரவர்த்திக்கிறது, இல்லை ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக பிரவர்த்திக்கிறது இல்லையா? இப்படி பார்க்கச்சே அந்த ஃபங்க்ஷன் வரைச்சே எல்லாம் சேமாக தான் இருக்குது. பாடி வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஒரு நாயை வளர்த்தா தெரிய போகுது, குட்டி நாயை வளர்த்தா வச்சுக்கோங்க, அது பண்ணுற சேஷிதங்களை பார்த்தா நம்மாத்து சொல்கிறது இது, அதாவது நீங்கள் இதை வந்து கொஞ்சம் எமோஷனலாக இல்லாமல் எடுத்துக்கணும். நம்மாத்து குழந்தைகள் பண்ணுற சேஷிதங்கள்லாம் அந்த நாய்க்குட்டியும் பண்ண போகிறது, எங்கள் அதை அப்சர்வ் பண்ணதும் தெரியும், அதில் டிஃப்ரெண்ட்டே கிடையாது. ஒரு பூனைக்குட்டி இருந்தாலும் நம்ம பசங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுவும் பண்ணுறது. அப்படி இருக்கச்சே சேஷித்தங்கள் வச்சு பார்த்தா யானைக்குட்டியை பாருங்கள், யானைக்குட்டி அதே மாதிரி தான் விளையாடுறது. வீடியோ பாருங்கள், யானைக்குட்டி அதே மாதிரி தான் விளையாடுறது. அப்போ இந்த சேஷித்தத்தை வச்சு பார்த்தா எந்த வித வித்தியாசம் சொல்ல முடியல. நம்ம கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக பெர்ஃபார்ம் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அவைகள் மாரி கொஞ்சம் ராவாக பண்ணிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் பிரவர்த்தின்னு பார்த்தா எல்லாம் அதே பிரவர்த்தி தான், சாப்பிட்றது தூங்குறது என்ஜாய் பண்ணுறது எல்லாமே. அப்போ இந்த இப்போ இதுக்கெல்லாம் காரணமாக ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறோம், அதுதான் ஆத்மா, அது ஞானஸ்வரூபம். அந்தந்த சரீரத்தில் இருக்கச்சே அந்தந்த சரீரத்துக்கு உண்டான லிமிடேஷன்ஸ் வந்து இயங்குறதை தவிர நம்ம வந்து வி ஹவ் டு அக்செப்ட் சேம் ஆத்மா, இல்லாட்டி லாஜிக்கலாக ஒத்து வராது. ஜென்ம மரணங்கள்லாம் ஒத்துக்கச்சே, கர்மாலாம் ஒத்துக்கச்சே, ஒரு என்டிட்டியை காமனாக ஒத்துண்டா தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அதுக்கு தோதாக இருக்கும். அதனால் சமானானி நித்யா நீச்ச, அப்படி எல்லா பின்ன பின்னமாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லையும் இருக்கக்கூடிய ஆத்மாவானது சமம்னு சொன்னால் சிமிலர்னு அர்த்தம், சேம் இல்லை. நித்யா நீச்ச, நித்தியமாகவும் இருக்குது. தேககதம் டு வைஷமியம் அனித்யத்துவம் ச, அப்போ தேககதம்னா உடம்பு இருக்கக்கூடிய அந்த வைஷமியம், இந்த டிஃபரன்சஸ் வந்து இது அனித்யம், மாறிண்டே இருக்குது. ஒரே உடம்பே மாறிண்டே இருக்குது, நமக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம எப்போ கண்ணாடி பார்த்தாலும் நம்ம வந்து நமக்கு முடி போனால் நம்ம தெரியறது இல்லை, அந்த ஹேபிட் போகிறது நிறைய பேர் எடுத்து தலையை மாறிண்டே இருக்கா, முடி கொட்டிருந்தா கூட அவளுக்கு அது தெரிய மாட்டேன்றது. அதாவது நித்தியம் பார்த்துட்டு இருக்காது, நம்ம உடம்பு சேர்த்து அக்செப்ட் பண்ண முடியல, ஆனால் அது அனித்யம். ததக தேவாதீனி சர்வாணி பூதானி உத்திஷ்ய ந சோசித்து மருகசி ந கேவலம் பீஷ்மாதின் பிரதி. இப்போ பீஷ்மரை மட்டும் பார்த்து நீ இப்போ சொல்லலை, எல்லா ஜந்துக்கும் இதே நிலைமை தான். பீஷ்மர் மட்டும் இல்லை, எந்த ஜந்துவாக இருந்தாலும் அந்த ஜந்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவான நித்தியம், சரீரமானது அனித்யம். அதனால் எதை கண்டும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற. சரி, அடுத்து இப்போ அவனோட பாயிண்ட்டை வச்சு அட்டாக் பண்ணுறாரு. அவன் என்ன சொன்னான், முதல்ல என் தர்மத்தை பார்க்குறேன்னா, க்ஷத்ரியாதுன்னு சொல்கிறான், நான் யுத்தம் பண்ண மாட்டேன், யுத்தம் பண்ணால் இவெல்லாம் கொல்ல வேண்டியிருக்கும், அதுக்காக நான் வந்து பிக்ஷைக்கு போகிறேன்னு சொன்னான். ஸ்வதர்மமபி சாவேக்ஷ்ய ந விகம்பித்து மருகசி தர்மியாதி யுத்தாத் ஸ்ரேய அந்யத்து க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. ஸ்வதர்மமபி சாவேக்ஷ்ய, உன்னுடைய ஸ்வதர்மம் என்ன, க்ஷத்ரியனுக்கு சண்டை போடுறது, அந்த யுத்தம் பண்ணுறதை வச்சு பார்த்தாலும் ந விகம்பித்து மருகசி, நீ வந்து இப்படி வேவர் பண்ணுறது இட்ஸ் நாட் ப்ராப்பர், வேவரிங்காக இருக்கிறது. ஏன்னா தர்மியாதி யுத்தாச்ரேய, தர்ம யுத்தத்தை காட்டிலும் ஒரு க்ஷத்ரியனுக்கு வேற உசந்த தர்மம் கிடையாது, அதனால என்ன பண்ணோம், சண்டை போட்டே ஆகணும். அப்பிச்ச இதம் பிராரப்தம் யுத்தம் பிராணி மாரணம் அபி, இப்படிப்பட்ட யுத்தமானது ஆரம்பிச்சிருது. யுத்தம்னு வந்தாலே பிராணி மரணம்னா சில பேரை கொண்டு தான் ஆகணும். அப்படி இம்சையாக இருந்தால் கூட அக்னிஷோமியாதிபத் ஸ்வதர்மம் அவேக்ஷிய ந விகம்பித்து மருகசி. அக்னிஷோமியாதி முடர், அதாவது சில ஹோமங்களில் சில யாகங்களில் பசுக்களை பலி கொடுக்கலாம், அந்த காலத்தில் பண்ணியிருக்கா அதெல்லாம். இப்போ அது ஹிம்சையா அஹிம்சையானு பெரிய விசாரம். ஏன்னா பௌத்த சைன மதங்கள்லாம் வரைச்ச என்னாச்சுன்னு கேட்டால் ஹிம்சைன்னு அவெல்லாம் ஒரு புரோபகண்டா இருந்தது, அதனாலேயே வைதிக மதமானது நிறைய மாற்றத்தை அடைஞ்சிருக்கு. முன்ன எப்படி இருக்குன்னு கேட்டால் சில யாகங்களில் வந்து இந்த பிங்களை, அதாவது இந்த நிறம் உள்ள இந்த ஒரு மிருகத்தை கொண்டு வா, அதனுடைய சரீரத்தில் ஒரு பாகத்தை எடுத்து ஹவிசா போடணும்லாம் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஹிம்சையா அஹிம்சையான்னு விசாரம். நமக்கு எப்பயுமே நம்மளுடைய ஆன்சஸ்டரை விட அடுத்தவா சொன்னால் அதுதான் நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. ஒருவேளை நம்ம தாத்தா பாட்டி தப்பாக சொன்னாலும் நம்ம கொழு தாத்தா தப்பாக சொல்லியிருக்கலாம் அப்படிதான் நமக்கு தோன்றுறது. ஏன்னா அடுத்தவா சொன்னால் அதுக்கு நம்ம எவிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, எஸ்பெஷலி சயின்ஸ் மெடிசன்லாம் வந்துடுது இப்போ, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது இப்போ. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும், நம்ம நேம்ஸ் இருக்கு இல்லையா, சம்ஸ்கிருத நேம்ஸ், அந்த நேம்ஸே வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறது. அத்வரன் பேர், அத்வரன் பேர் யாகத்துக்கு, த்வரண ஹிம்சை, அத்வரண அஹிம்சை, அதாவது யாகத்தில் பலி கொடுக்கறதா இருந்தால் எந்த ஒரு ஜந்துவும் அதுக்கு அது ஆக்சுவலாக ஹிம்சை இல்லை,
அது அஹிம்சை. அதாவது அஹிம்சைனா என்னன்னு கேட்டால், இப்போ அந்த ஜந்துவுக்கு அந்த மரணம் சம்பவிக்கிறதுனால யாகத்தில் உயிர் போகிறதுனால அதை காட்டிலும் அதுக்கு ஒரு வசதியான சரீரம் கிடைக்க போகிறது, அதாவது மனுஷ சரீரம் வச்சுக்கலாம், ப்ளஸ் ஸ்வர்க்கத்துக்கு வேறு போகிறது, அது இப்படி உத்கிருஷ்டமான ஒரு ஸ்தி அதுக்கு கிடைக்க போகிறதுன்னு ஒரு இது நம்பிக்கை, இது வைதிக நம்பிக்கை. அதை நிறைய பேர் கலட்டா பண்ணா, அப்போனா உங்களாத்துல யாராவது ஒருத்தர் கொடுக்கலாமே சொன்னா, யாகம் பண்ணிட்டு இருந்தா, இல்லைப்பா இந்த பசு வச்சு தான் பண்ணணும்னா, இது சொர்க்கத்துக்கு போக போறதுப்பான்னு. சரிப்பா உங்களாத்துல யாராவது ஒருத்தர் அனுப்புறதுனா அதுக்கு நல்லா சொர்க்கம் தானே போவானா, அப்படி இல்லை. அந்த யாகம் என்ன விதிக்கிறது அதை நம்ம கொடுக்கணும், நம்மளால சூஸ் பண்ண முடியாது, நான் இவ்வளோ கொடுக்குறேன் அவளை கொடுக்குறேன்னு. அது அப்படிதான் இருக்கு, வைதிக மதம் பண்ணி வேதத்தை நம்பிதான் இருக்கு, வேதத்துல அப்படிதான் சொல்லியிருக்கு, இந்த யாகமா இருந்தா இந்த ஜந்து தான் கொடுக்கணும்னு. என்ன நம்பிக்கைன்னு கேட்டா, மனுஷ ஜென்மமானது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப துர்லபம், புண்ணியம் பண்ணாதான் மனுஷ ஜென்மமானது கிடைக்கும். அப்போ அந்த விலங்குகள் திரும்பியும் இப்போ நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் ஃபுட் சைக்கிள்னு சொல்கிறா பாருங்க, அந்த ஃபுட் செயின்லாம் சொல்கிறா பாருங்க, அந்த ப்ராசஸில் தான் ஜென்மமும் ஏற்படுறது. திருப்பியும் ஒரு ஆகாரத்துக்குள்ளே போய் அது ஒரு மனுஷன் சாப்பிட்டாதான் மனுஷனுடைய சந்தத்தில் வர முடியும், இல்லாட்டி எந்த ஜந்து சாப்பிட்றது திருப்பி அந்த இதில் தான் போயிட்டு முடியும். அப்படி இருக்கச்சே ஒரு பசு இல்லை ஒரு விலங்குக்கு நர்கதி ஏற்படுறதுன்னு சொல்கிறார், யாகத்தில் அதை பலி கொடுக்கச்சு. அதனால தான் யாகத்துக்கே அத்வரன்னு பேர். இப்போ அக்னிஷோமாதிவத்து ஸ்வதர்மம் அபேக்ஷ நவிகம்பித்து மர்கசி. அதனால் அந்த யாகத்தில் இருக்கா மாதிரி நீ வந்து இவாத கொள்றதெல்லாம் வந்து பெரிய கிரைமாக நினைக்கக்கூடாது, இது ஹிம்சையும் கிடையாது. தர்மியாத் நியாயத்தக பிரவர்த்தாத், தர்மியம்னு என்னது நியாயத்தக பிரவர்த்தாத், நியாயமான வழியில் தொடங்கின யுத்தாத்து அந்நத் நகி க்ஷத்ரியச ஸ்ரேயோ பவதி வித்யதே. இதை காட்டிலும் ஒரு ஸ்ரேய க்ஷத்ரியனுக்கு வேறு எதுவும் கிடையாது. இதை விட்டுட்டு நான் வேறு ஏதாவது பண்ணேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதை காட்டிலும் எல்லாமே ஸ்ரேயஸ் கம்மி தான், ஏன்னா இதுதான் ரொம்ப ஸ்ரேயஸான ஒரு விஷயம். ஷௌரியம் தேஜோதிர் தாட்சியம் யுத்தே சாப்பலாயனம் தானம் ஈஸ்வரபாவச்ச க்ஷாத்திரம் கர்மசுபாவஜம். 18வது அத்தியாயத்தில் திரும்பி சொல்ல போகிறார் என்னென்ன குணங்கள் சத்வரஜஸ்தமஸ் சொல்ல போகிறார், யாருக்கு சத்தமானது மேலோங்கி இருக்கும், யாருக்கு ரஜஸ் ஜாஸ்தியாக இருக்கும், யாருக்கு தமஸ் ஜாஸ்தியாகும் சொல்ல போகிறார். அப்படி வரைச்சு அவா கடமைகள், பிராமணனுடைய கடமை என்ன, சத்ரியனுடைய டியூட்டி என்னன்னு சொல்ல போகிறார். அதை சொல்ல போகிறார், சௌரியம் தேஜா திருதிஹி தாட்சியம் தாட்சியம் யுத்தேச்சாப்பி அபலாயனம். அந்த ஒரு வேலர், அந்த ஒரு தேஜஸ், இதெல்லாம் தான் யுத்தத்தில் தப்பிச்சு ஓடாம பயந்து ஓடாமல் இருக்கணும். தானம் கொடுக்கறது, ஈஸ்வர பாவம்னா எல்லாரையும் கட்டி ஆள்றது, இதெல்லாம் தான் ஒரு க்ஷத்ரியனுக்கு கர்மமாக சொல்லப்படுற பின்னாடி. இதி வக்ஷதே, அதனால் அக்னிஷோமியாதிஷுச்ச ந ஹிம்சா பசோஹோ நிஹீனதர சாகாதி தேக பரித்தியாக பூர்வக கல்யாண தேக ஸ்வர்காதி பிராபகத்வ ஸ்ருதேஹே சம்யபனஸ்ய. ஸ்ருதேஹே சம்யபனஸ்யன ஸ்ருதியினால் அறிந்து கொள்கிறோம். என்ன அறிந்து கொள்கிறோம், நிஹீனதர, ஹீனம் ஹீனம்னாலே மட்டமான அர்த்தம், நிஹீனம்னா ரொம்ப குறைவாக மட்டமாக இருக்கக்கூடிய என்னது சாகான ஒரு வெள்ள ஆடுக்கு பேர் சாகம்னு பேரும், சாக பசுவை கொண்டு ஒரு யாகத்தை பண்ணணும் நிச்சயிருக்கு. அப்போ அந்த ஆடுகள்லாம் எப்படினு கேட்டால் நிஹீனமான ஒரு க்ஷீணமான ஒரு ஒரு சரீரத்தில் இருந்துட்டுருக்கு, சாகாதி தேக பரித்தியாக அந்த தேகத்தை விட்டுட்டு எப்பன்னு கேட்டால் அக்னிஷோமி யாகங்களில் அந்த பசுக்களை வந்து நம்ம சக்ரிஃபைஸ் பண்ணிச்சு, அப்போ அவைகளுக்கு அந்த நிஹீனமான சரீரம் போய் தேக பரித்தியாக பூர்வக தேக பரித்தியாக பூர்வகன்னு கேட்டால் அந்த தேகத்தை விட்டுட்டு கல்யாண தேக கல்யாணம்னால ரொம்ப க்ஷேமம் ரொம்ப சுபதரம்னு அர்த்தம், அதை காட்டிலும் சிறந்தன்னு அர்த்தம். கல்யாண தேக ப்ளஸ் ஸ்வர்காதி பிராபகத்வ ஸ்ருதேகே, ஆட்டுகளோட சொர்க்கம் போக முடியுமானா போக முடியாது, மனுஷனாக பிறந்து வேதத்தில் விதித்த யாகங்கள் வேணால் சொர்க்கத்துக்கு போக முடியும், பட் அந்த ஆடானது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுக்கு ஒரு இதை காட்டிலும் வசத்தியான சரீரம் கிடைக்க போகிறது ப்ளஸ் தேகத்துக்கும் போக போகிறது. எப்படி தெரிஞ்சுக்கிறோம், ஸ்ருதேஹே சம்யபனசிய ஸ்ருதி சொல்கிறதுனால. அதுக்கு ஸ்ருதி ஒன்று காமிக்கிறார், நவாவு வேத்தன் மற்றும் ஸ்ருதி ஒன்று வாக்கியம் சொல்கிறார், இது ஸ்ரூயத்தே அப்படின்னு பாஷ்யக்காரர் எவிடன்ஸ் காட்டுறதுக்கு, இஹச்ச யுத்தே மிருதானாம் கல்யாணத்தர தேகாதி பிராப்தி உக்தா. இப்போ இந்த யுத்தத்தில் மிருதானாம் இறந்தவர்களுக்கு கல்யாணத்தர தேகாதி பிராப்தி, இவர்களுக்கு என்ன கிடைக்க போகிறது, ஸ்வர்க்கம் போகிறா, தர்மமான யுத்தத்தில் போய் சண்டை போடுறோம் உயிரை இழந்தால் ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டு திரும்பி வரைச்சி இருந்த சரீரத்தை காட்டிலும் ஒரு நல்ல சரீரத்தை கிடைக்க போகிறது.
அதுதான் வாசாம்ச ஜீர்ணாணி நம்ம ஸ்லோகத்தில் எங்கே பார்த்தோம் இத்தியாதினா. அத்த சிகித்சக ஷல்யாதி கர்ம ஆதுரஸ்ய இவ அஸ்ய ரக்ஷணம் ஏவ அக்னிஷோமியாதிஷு சம்யமனம். இப்போ டாக்டர் கிட்ட போகிறோம், இங்கேயே டாக்டர் இருக்கா, இப்போ டாக்டர் கிட்ட ஒருத்தர் போகிறோம் வச்சுக்கோங்க, டாக்டர் சொல்கிறார் இல்லைப்பா கைக்குள்ளே கட்டி இருக்கு, கையை கட் பண்ணால் தான் கட்டி எடுக்க முடியும்ன்றார். இல்லை இல்லை, நீ கையெல்லாம் கட் பண்ண முடியாது, இம்சை எனக்கு அது என்னால் தாங்கிக்க முடியாது, வேறு ஏதாவது வழியில் பண்ணுக்கோன்னா பண்ண முடியுமாண்ணே, அப்போ பொறுத்துட்டு தான் ஆனும். அப்போ டாக்டர் ஹிம்சை சேர் நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்லை, ஏன்னா அந்த ஹிம்சையை பண்ணாதான் க்ஷேமம் ஏற்பட போகிறது. அது மாதிரி இந்த யுத்தத்தில் இந்த யாகத்தில் இருக்கக்கூடிய இந்த மரணங்கள்லாம் அதே ரீதியில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஹிம்சை மாதிரி தெரிஞ்சாலும் அது ஒரு க்ஷேமத்தை ஏற்படுத்த போகிறது. அதனால் அல்டிமேட்டாக பார்க்கறது ஹிம்சை கிடையாது. வைத்தியர் வந்து நம்மளை ஒன்றும் நமக்கு ஒரு பாதகத்தை விளைவிக்கணுன்றதுக்காக நம்ம கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணலை, ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறேன்னு சொன்னால் அப்படி தான் பண்ணி ஆன வகை கிடையாது. அதனால் அது ஹிம்சை ஆகாது. எப்படி நம்ம அதை ஹிம்சையை எடுத்துக்கிறது இல்லையோ அது மாதிரி ஆத்துரஸ்ய இவ ஒரு பேஷண்ட் மாதிரி அஃபெக்டட் பர்சன் மாதிரி அஸ்ய ரக்ஷணம் ஏவ அக்னிஷோமாயுதிஷு சம்யபனம். அதனால் இப்படிப்பட்ட யாகங்கள்லையும் யுத்தங்கள்லையோ சொல்லப்பட்ட விஷயம் நீங்கள் கேட்டால் நர்கதி ஏற்படுறதுக்காக தான் இந்த மரணமே தவிர அதனால் உனக்கு எந்த விதமான ஹிம்சையும் கிடையாதுங்க. ஒன்று சொல்கிறார், எதிர்ச்சையா சோபபண்ணம் ஸ்வர்கத்வாரம் அபாபிருதம் சுகினஹா க்ஷத்ரியாக பார்த்த லபந்தே யுத்தம் ஈதுஷம். எதிர்ச்சையா எதேச்சையாக பார்த்தேன்னு சொல்கிறோம் நம்ம, எதேச்சையாக பார்த்தோம்னா பிளான் பண்ணலை, அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது ஒரு விஷயம், எதிர்பார்க்காமல் நடந்தது, அதான் எதிர்ச்சையா. ச உபபண்ணம் என்னது, யுத்தம் ஆனது இப்போ எதிர்ச்சியாக வந்திருக்கு. பாண்டவால் வந்து சண்டை போட்டது அவன் ஆரம்பிக்கல, பாண்டவால் வந்து நாங்கள் சண்டை போட்டு ராஜீவனும் கேட்கல, கௌரவால்கிட்ட போய் முதல்ல சமரசம் பண்ணா கொடுன்னா அவாத யுத்தத்துக்கு ஆரம்பித்தாள். அப்போ நீ கேட்காமே யுத்தமானது வந்திருக்கு. நம்மளே யாரையாவது பலத்தை பரீட்சை பண்ணுறதுக்காக சண்டையை கூப்பிட்டு போனோம் வச்சுக்கோ, அப்போயாவது ஹிம்சன்னு சொல்லலாம். அப்படி இல்லை, நம்ம எந்த உயிரும் கொல்லலை, நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்காக வந்த ஒரு ஜந்துவை நம்ம கொல்றோம் வச்சுக்கோ, அப்போ நம்ம சொல்லலாம் நானாக போய் காட்டுக்கு போய் வேட்டையாடலை, என்ன என்ன உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக பண்ணேன்னு சொல்லிட்டு. அப்போ எதிர்ச்சியாச்ச உபபன்னம் ஸ்வர்க்கத்வாரம் அப்பாவிரதம், அதுவும் என்ன இருக்குது, ஸ்வர்க்கத்தோட டோர் ரெடியாக இருக்குது. இப்போ நீ வந்து ஒரு கால் உனக்கு உயிர் போக முடியாது ஆச்சுன்னா நேராக ஸ்வர்க்கத்துக்கு போகிற, ஏன்னா தர்ம யுத்தத்தில் உயிரை இருந்தவளுக்கு ஸ்வர்க்கமானது இருக்குன்னு சாஸ்திரம் சொல்கிறது. சுகினஹா க்ஷத்ரியாக பார்த்த, யார் இதை வந்து புண்ணியம் பண்ண க்ஷத்ரியர்களுக்கு தான் லபந்தே யுத்தம் ஈதுஷம், இப்படிப்பட்ட யுத்தமானது அவளுக்கு தான் கிடைக்கும். அதனால் நீயும் புண்ணியம் பண்ணியிருக்க, அதால் தான் உனக்கு இந்த மாதிரி யுத்தம் கிடச்சிருக்கு. வலிச்சண்டை இல்லை, அது வலிச்சண்டை இல்லை, தானாக வந்த சண்டைன்னு சொல்கிறார். அயத்ன உபநத்தம் இதம், அயத்னம் யத்னம்னா முயற்சி, அயத்னம்னா முயற்சி இல்லாமல், அதாவது நம்மளாம் முற்படாமலேயே உபநத்தம் இதம் நிரதிசெய்ய சுகோபாய பூதம், இப்படி அதிகமான ஒரு சுக உபாயத்தை கொண்டதாக நிர்விக்னம் ஈதுஷம் யுத்தம், இப்படிப்பட்ட ஒரு யுத்தமானது சுகினஹா, சுகினஹா யாரு, புண்ணியவந்தா க்ஷத்ரியாக லபந்தே, புண்ணியம் செய்த க்ஷத்ரியர்களுக்கு தான் இந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லி சொல்றார். அடுத்து, சரி எனக்கு இந்த புண்ணியம் வேண்டாம் சொர்க்கமும் வேண்டாம், என்ன எப்படி வேணா ஸ்டான்ஸ் எடுக்கலாம், ஒருத்தர் ஒரு காரியத்தை பண்ணக்கூடாது தீர்மானம் பண்ணிட்டார்னா நம்ம என்ன சொன்னாலும் அதுல ஏதாவது ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸை பயன்படுத்தி சரி எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா, அதச்சே இவம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி தத்த ஸ்வதர்மம் கீர்த்தியும் ச ஹித்வா பாபம் அவாப்சசி. ஸ்வதர்மத்தை விட்டுடுவ, கீர்த்தியும் போயிடும், அதுக்கு மேலே பாபம் வந்து சேருங்கிட்ட இருக்கும். அத்தச்சேத்வம் இமம் தர்மியம், இப்போ இஃப் யூ டிசைட் டு லெட் திஸ் பேட்டில் கோ, எனக்கு வேண்டாம் ந கரிஷ்யசி பண்ணலன்னு சொன்னால், ஸ்வதர்மம் கீர்த்தியும் ச ஹித்வா, ஸ்வதர்மம் போயிடும், ஸ்வதர்மத்தை ஃபாலோ பண்ணாமல் இந்த யுத்தத்தை விட்டு ஓடினா அடுத்து கீர்த்தியும் போயிடும், அப்புறம் என்ன ஆகும், பாபமும் வரும் அப்படின்ட்டு. அத க்ஷத்ரியஸ்ய ஸ்வதர்மபூதம் இமம் ஆரப்தம் சங்கிராமம், க்ஷத்ரியஸ் க்ஷத்ரியனுக்கு ஸ்வதர்மமாக இருக்கக்கூடிய இந்த கர்மா, இங்கே முழுக்க முழுக்கவே க்ஷத்ரிய தர்மத்தை வச்சுருந்தா கீதோபதேசமே, கர்மான்னு சொன்னால் இங்கே க்ஷத்ரிய தர்மம் சண்டை போடுறது, அதை நம்ம நம்மளுடைய இதுக்கு இப்போ எடுத்துக்கணும், அவாவா சுதர்மத்துக்கு அதை நம்ம அன்வயிச்சுக்கணும். ஆனால் முதல்ல டைரெக்டாக குறித்து சொன்னது க்ஷத்ரிய தர்மம் சண்டை போடுறதுக்காக தான். அதனால் க்ஷத்ரியஸ்ய ஸ்வதர்மபூதம் இமம் ஆரப்தம் சங்கிராமம், இப்படி ஸ்வதர்மமாக இருக்கக்கூடிய ஆரம்பிக்கப்பட்ட சங்கிராமம்னா யுத்தத்தை மோகாத், மோகாத்னா அஞ்ஞானாத்து ந கரிஷ்யசி சேத், ஒரு அஞ்ஞானத்தினால் நீ பண்ணாமல் போயிட்டீன்னா
ததஹ பிராரப்தஸ்ய தர்மஸ்ய அகரணாத் ஆரம்பிக்கப்பட்ட கடமையின பண்ணாமல் இருக்கிறதுனால ஸ்வதர்ம பலம் நிர்தசய சுகம் விஜயேன நிர்தசையாம் கீர்த்திஞ்ச. அதாவது ஸ்வதர்ம பலம், தன்னுடைய டியூட்டியை பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு பலம் இருக்கணும், ஒரு பயன், அது ஒரு அதனுடைய ரிசல்ட்டு, அது என்னது நிரதிசய சுகம். அதையும் நிரதிசயம் கீர்த்தி, அளவுக்கு அதிகமான கீர்த்தியையும் ஹித்வா, ஹித்வானா விட்டுட்டு பாப்பம் நிரதிசயம் அவாப்சிசி. நிரதிசயம் அதிசயம்னாலே நிரதிசயம்னு கேட்டால் அளவில்லாதன்னு அர்த்தம், அளவுக்கு அதிகமான அர்த்தம். அளவுக்கு அதிகமான ஒரு புண்ணிய பலத்தையும் ஒரு புகழையும் அடையிறதுக்கு பதிலாக என்ன கிடைக்கும் உனக்கு, பாபமானது வந்து சேரும் அப்படிங்கிறார். சரி, புகழ் அகீர்த்தி தான் வந்துட்டு போட்டுமே அப்படிங்கிற திருப்பியும், பேர் என்ன பேர், ஒன்றும் பேர் வேணாம் ஒன்று வேணாம் ஆளை விட்டா போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. புகழ் அபகீர்த்தி, கீர்த்தி அபகீர்த்தி, அதாவது தன்மானம் இருக்கிறவா வந்து அபகீர்த்தியோடு இருக்க மாட்டேன், அது மரணத்தை காட்டிலும் மோசமான ஒரு இது. அதான் சொல்ல போகிறார் இங்கே. இந்த கவரிமான்லாம் சொல்லணும், கவரிமான்னா ஒரு அந்த மசூர் போனால் கூட அது இருக்காது. அது மாதிரி மேன்மக்களுக்கு அந்த அபகீர்த்தி வந்துருச்சுன்னா அவள் உயிரை விடத்துக்கு ரெடியாக இருப்பேன், அது மேலே வாழ முடியாதுன்னு இருக்காங்க. அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷந்தி தேவ்யஜா சம்பாவிதஸ்ய சா கீர்த்தி மரணாத் அதிரிச்சதேங்கிற இல்லையா. அதாவது இந்த ஜனங்க என்ன பண்ணுவான்னு கேட்டால், எதையாவது சொல்லியிருந்தா இருக்க போகிறா, நம்ம நல்லது பண்ணுறோமோ கெட்டது பண்ணுறோமோ அதை பார்த்து கமெண்ட் அடிக்கிறது நாலு பேர் ரெடியாக தான் இருக்கா, இப்படி பண்ணா இல்லை இப்படி பண்ணலை நன்னா பண்ணியிருக்கலாம், ஏதோ பண்ணிட்டான், ஏதோ பண்ணாலும் சொல்ல தான் போகிறா நாலு பேர். அப்போ என்ன சொல்ல போகிறா அவெல்லாம், பூதானி கதயிஷந்தி தே அவ்யயாம், காலத்துக்கும் சொல்லிட்டு இருக்க போகிறா. அர்ஜுனன் தானே தெரியுமே, யார் சொல்ல போகிறா, இவனோ சந்தத்தில் வர போகிறான் அர்ஜுனன் தெரியுமே, அந்த போரை விட்டு ஓடனே வந்தனு சொல்ல போகிறான். இது பெரிய உனக்கு அபகீர்த்தி. என்னாச்சு இப்போ இப்படிப்பட்டது, இந்த டிஸ்ஹானர் இருக்கே, அகீர்த்தி இருக்கே, மரணத்தை காட்டிலும் மோசமானது. ஏன்னா மரணன்றது ஒரு க்ஷணம், பயம்ன்ற சொல்வா, பயந்து பயந்து சாகிறதோட ஒரு வாட்டி சாகிறது மேல்ன்றார். ஏன்னு கேட்டால் அந்த மரணமானது ஒரு வாட்டி வரப்போகுது, ஆனால் பயந்துன்னே இருக்கிறவனுக்கு க்ஷணம் க்ஷணம் இதுதான் டெத்து மாதிரி தான். அது மாதிரி ஏன்னா கேவலம் நிரதிசய சுக கீர்த்தி ஹானி மாத்திரம் பார்த்தக. சரி, சுக்கமோ கீர்த்தி ஹானி மாத்திரம் இல்லை, யுத்தே பிராரப்தே பலாயித்த, என்ன சொல்லுவா, யுத்தம் ஆரம்பித்த உடனேவே பலாயித்த பலாயித்தகனா ஓடி போயிட்டான்னு சொல்லுவா. இது அவ்வயாம் சர்வதேச கால வியாபினி மகீர்த்திஞ்ச, சர்வதேச கால சில விஷயங்கள்லாம் ஃபாஸ்ட்டாக காத்தோட ஃபாஸ்ட்டாக பரவுறது. அது இப்போ வாட்ஸ்அப்பில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம போட்ட விஷயம் நமக்கே உடனே வருது பத்து நிமிஷத்துலேயே. அது மாதிரி எது ஒன்றும் இந்த அகீர்த்தியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் மாட்டுக்கு பரவ போகிறது வேகமாக, தேச காலம் அந்த தேசம் அந்த காலம் இல்லாமல் எப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்க போகிறேன். சமர்த்தானி அசமர்த்தானி, சரி நம்மளை காட்டிலும் ஸ்ரேஷ்டாளர் காலம் சொன்னாலும் பரவாயில்ல. அங்கே போய் கேட்டேன், ஒருத்தர் உபன்யாசம் பண்ணுறவர், அவர் இன்னொரு உபன்யாசம் சொன்னதை கேட்டு இல்லை என்ன பண்ணிக்கலான்னு சொன்னால், ஓகே இவர் டிவி டெய்லி பார்க்குறவர் எங்கேயும் போகிறது கிடையாது, அவர் பார்த்துட்டு இல்லை ஆனால் உபன்யாசம் கேட்டு ரொம்ப மோசமாக இருந்துன்னு சொன்னால் இப்போ யார் சொன்னதை எடுத்துக்கிறது, அந்த ஃபீல்டில் இருந்துட்டு அவர் ஒரு கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா கச்சேரியெல்லாம் எடுத்துப்போம். அவார்டு வாங்கின மியூசிஷியன் பார்த்து இல்லை இல்லை நிறைய இடத்த சுற்றி போயிட்டு தாளம் போயிட்டு சொன்னால் ஓகே, சும்மா சபாக சபா ஏறி போய் உட்காந்து கச்சேரி கேட்குறதுக்காக மட்டும் போயிட்டு ரொம்ப மோசமாக பாடினான் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டால், யோக்கியத்தை இருக்கிறவா யோக்கியத்தை இல்லாதவா எல்லாரும் சொல்லுவான். சமர்த்தானி அசமர்த்தானி சர்வாணி பூதானி கதயிஷ்யந்தி என சொல்வா, ததா கிமிதி சேத், அதனால் அதுக்கு விட என்னன்னு கேட்டால், சௌரிய வீரிய பராக்கிரமாதிபிஹி சர்வசம்பாவிதஸ்ய தத் விபரியஜாஹி அகீர்த்திஹி மரணாத் அதிரிச்சதே. இப்படி சௌரிய வீரிய பராக்கிரம இதெல்லாம் இருக்கக்கூடிய கீர்த்திக்கு ஹேத்துவாக இருக்க வேண்டி இருக்க இதெல்லாம் என்ன ஆகணும், அதுக்கு எதிர்மாறாக விபரியம்னு அதுக்கு ஆப்போசிட்டாக அகீர்த்தி வர்றதுனால மரணத்தை காட்டிலும் அது மிகவும் மோசமானது. ஏவம் விதாயாக அகீர்த்தேகே மரணமேவ தவ ஸ்ரேயஹாக்கியர்த்தா, இப்படி விட்டுட்டு ஓடினா அது வந்து உனக்கு காலத்துக்கும் உனக்கு ஒரு அவப்பேரை கொடுக்க போகிறது, அது நல்லதை பண்ணாது. அதனால் நீ வந்து நின்று கேட்டால் நீ வந்து இந்த அகீர்த்தியும் உனக்கு வந்து சேரும் இந்த யுத்தத்துலேருந்து போனினா அப்படிங்கிறார். இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் பார்த்துடலாம், அதோட தொடர்ச்சி தான் 35-36. சரி 36 இருக்குன்னு குயிக்காக பார்த்துடலாம். பந்து ஸ்னேகாத் காருண்யாச்ச யுத்தாத் நிவர்த்தஸ்ய சூரஸ்ய மம அகீர்த்தி கதம் ஆகமிஷதி இது அத்த ஆக.
இப்போ திருப்பி அர்ஜுனன் கேட்குறானா, கிருஷ்ணா இங்கே பாரு நானும் பயந்துடலாம் நான் ஓடலையே. சில பேர் சொல்கிறா லோகத்துக்காக சில சமயம் வாழ வேண்டி இருக்கு, அது தவிர்க்க முடியாதது. சில பேர் சொல்கிறா எனக்கு தெரியும் நான் பண்ணுறது ரைட்டாக தப்பானு, நான் அடுத்த வாழை பற்றி கவலை வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறா. ஐ நோ வாட் ஐ எம் டூயிங்கிறான். இருந்தாலும் லோகத்தில் அப்புறமா மாட்டி நான் வளர்ந்து கஷ்டப்பட்டுருக்கா, அன்றைக்கே சொன்னா இல்லையான் சில பேர் சொல்லிட்டு இருக்கா. அப்புறமா அது மாதிரி அர்ஜுனன் சொல்கிறான், இங்கே பாரு கிருஷ்ணா அவள் சொல்கிறா இவா சொல்கிறா எனக்கு கவலை கிடையாது, நான் வந்து பந்து ஸ்நேகத்துக்காக தான் விட்டுட்டு போகிறேன். அவா கேலி பண்ண போகிறது நான் பயந்துட்டு போயிட்டேன் சொல்லிட்டு, நான் பயந்துட்டு போலையே நான் எதுக்காக அந்த யுத்தத்தை விட்டு போகிறேன்னு கேட்டால், இவாள்லாம் அடித்தா இவாள்லாம் கொண்டு செத்து போயிடுவா. அந்த ஒரு காருண்யம் எனக்கு இருக்குது, அதனால் அவாலாம் சாகடிக்கக்கூடாதுங்கிறத நான் போகிறேன்னு சொல்லி நான் சொல்கிறானா. காருண்யாத்துச்ச யுத்தாத்து நிவர்த்த சூரஸ்ய, கருணையினால் விட்டு போன எனக்கு எப்படி அகீர்த்தி வரும் அப்படின்னு சொல்லான்னு கேட்டால், அதுக்கு சொல்கிறார், பயாத்ரணாத் உபரதம் வம்சந்தே துவாம் மகாரதாக ஏஷாம் சத்வம் பகுமதோ பூத்வா யாசசி லாகவம். லாகவம் யாசசி, லகுனா சின்னதுன்னு அர்த்தம், லாகவம்னா சிறுமை, சிறுமையை நீ அடைவாய். யாருக்கு? மகாரதாக, மகாரதன்னா முதலே முதல் அத்தியாயத்திலே வருது, ரதன் அதிரதன் மகாரதன்லாம் இருக்கு. சாமர்த்தியம் அதிகமாக அதிகமாக மகாரதன்னு பேர். ஒரு தேரில் இருந்துட்டே பல பேரை அடிக்கிறதுக்கு சாமர்த்தியம் வந்தால் மகாரதன்னு பேர். அதில் அர்ஜுனன்லாம் வந்து ரொம்ப பெரிய கெட்டிக்காரன். இப்போ என்ன சொன்னான்னா, பெரிய பெரிய வீரர்கள்லாம் சொல்லப்படானா உனக்கு அர்ஜுனன் பயந்துன்னு போயிட்டான், அவனோட வீரம் நம்மக்கிட்ட இல்லை போல இருக்கு, அவன் வேற யாரோ அவன் லெவலுக்கு தான் அவன் சண்டை போடுவான், நம்ம லெவலில் வரமாட்டான்ற மாதிரிலாம் பேசுவான்னு சொல்லிட்டு சொல்ல போகிறார். ஏஷாம் கர்ண துரியோதனாதீனாம் மகாரதானாம் இத்தப்பூர்வம் துவம் ஷூரஹ வைரி இது பகுமதா பூத்வா இதானீம் யுத்தே சமுபஸ்திதே. ஏஷாம் யாருக்கு? கர்ண துரியோதனன், துரியோதனன் வந்து பயப்படுறானே, அதாவது அகாரத்தில் ஆல ஆரம்பிக்கிற எந்த பேரை சொன்னாலும் துரியோதனை பயப்படுறானா. அர்ஜுனன் சொல்ல வேண்டாமா, அவன் இருக்கானே அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு ஆ அப்படின்னா உடனே அவனுக்கு பயம் வந்துருந்தான், ஐயோ அர்ஜுனனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அர்ஜுனனை பார்த்து பயந்துட்டு துரியோதனன். கர்ணனுக்கும் ஆப்போனண்ட்டு தான் இருந்தாலும் ஆப்போனண்ட்டு தான் ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருக்கும், ஜெயிப்போமா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட அவாளுக்கு மகாரதானாம் இத்தப்பூர்வம் இதுக்கு முன்னாடி துவம் சூரஹா வைரி இது பகுமதா பூத்துவான் எப்படி இருந்த, உன்னை பார்த்து சூரன் நினச்சிட்டு இருந்தா, ஒரு எனிமையாக நினச்சிட்டு இருந்தா. இப்போ என்னாச்சு? இதானி யுத்தே சமபஸ்தித, யுத்தம் ஆரம்பித்த உடனே நிவிருத்த வியாபாரதையா லாகவம் சுக்கிரகதாம் யாசசி. இப்போ யுத்தம் ஆரம்பித்தோடனே நீ விட்டு போனேன்னா நீ விட்டு போன காரணத்தில் அவன் தெரிஞ்சுக்க மாட்டான், தேர் ஜஸ்ட் ஸ்டார்ட் ஸ்பீக்கிங் இல்லை போட் யூ, அர்ஜுனன் தானே பயந்து போல நினைப்பான். தே மகாரதாக துவாம் பயாத்து யுத்தாத்து உபரதம் மன்சந்தே, நீ பயத்தினால ஓடி போய்ட்டு நினச்சிப்பா. சூரானாம் ஹி வைரிணாம் சத்ருபயாதிருத்தே பந்து ஸ்னேகாதினா யுத்தாது உபரத்துஹி ந உபத்தியதே. சூரர்களுக்கெல்லாம் எதிரிகளுக்கெல்லாம் சத்ரு பயத்தினால்தான் ஓடினான்னு புரிஞ்சுப்பாலே ஒழிய கருணையினால விட்டு போடலாம் நினைக்க மாட்டா யாரும் அப்படிங்கிறார். கிம்ச அதுவும் இல்லாமல் அவாச்ச வாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக நிந்தந்த தவ சாமர்த்தியம் ததோ துக்கத்தரம்னு கிம் அப்படிங்கிறார். அதுக்கு மேலே அவாச்சியவாதம்னா வாச்சியம்னா சொல்லப்பட வேண்டியது, அவாச்சியம்னா சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடாத வாதங்கள்லாம் சில பேர் சொல்ல போகிறா, அதெல்லாம் உன் காதில் வந்து வேணுமா? பகவான் வதிஷ்யந்தி தவ அஹிதாக, உனக்கு வேண்டாதவாலாம் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்ல போகிறா. நிந்தந்த தவ சாமர்த்தியம், உன்னோட சாமர்த்தியத்தை திட்ட போகிறா, அதை விட துக்கம் என்ன இருக்குன்றார். சூரானாம் அஸ்மாக்கம் சனிதவ் கதம் அயம் பார்த்தஹ க்ஷணமபி ஸ்தாதும் சக்னியாத். இப்படி எதிரிகள் அதாவது பராக்கிரமசாலிகளும் நம்ம முன்னாடி அர்ஜுனன் ஒரு நிமிஷம் கூட நிற்கவே இல்லையே, யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டானே. அபி ஸ்தாத்தும் சக்னியாத் அஸ்மத் சன்னிதானாத்து அந்நத்ரஹி அசு சாமர்த்தியம் இது. ஓஹோ, நம்ம கிட்ட இவனுக்கு நம்ம எதிரி இவன் சாமர்த்தியம் இல்லை, வேற இடத்துல தான் அவன் சாமர்த்தியம் போல இருக்கு. இது தவ சாமர்த்தியம் இந்தந்தா, உன்னுடைய சாமர்த்தியத்தை குறை கூறுபவர்களாக ஷூரானாம் அக்ரே அவாச்சியவாதாம்ச பகூன் மதிஷந்தி. அவ என்ன பண்ணுவா? அக்ரே உன்னை பற்றி வேண்டாதெல்லாம் சொல்ல போறா, இப்போ சொல்லக்கூடாதெல்லாம் சொல்ல போறா. தவ சத்ரபா தாத்ராஷ்டாக ததா அதிகதரம் துக்கம் கிம் தவ. யார் சொல்ல போறா கூட உன்னோட எனிமீஸ் அதாவது திருதராஷ்டிர பிள்ளைகள்லாம், அதை விட துக்கம் என்ன இருக்கு உனக்கு? ஏவம் வித அவாச்ச ஸ்ரவணாத்து மரணமேவ ஸ்ரேயஹேதி துவம் ஏவ மன்யசே. நீயே நினைப்ப, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கேட்டதுக்கு அந்த யுத்தத்தில் போய் பேசாமல் சண்டை போட்டு உயிரே விட்டு நீ நினைக்க போற, அதனால யுத்தம் பண்ணணும்னு தாத்பரியமா இருது. இது 36வது ஸ்லோகத்தோட அர்த்தம். 37 வந்து திருப்பி இந்த காரணத்தை சொல்ல போகிறார். என்ன சொன்னதுதான் நீ ஸ்வர்க்கத்தை அடைவாய் அப்படின்னு சொல்ல போகிறார். அதுக்கடுத்து ஸ்வர்க்கம்ன்றது
ஒரு நிரந்தரமான பலம் கிடையாது. இன்சிடென்டல், யுத்தத்தில் நீ ஜெயிச்சியோ சொர்க்கத்தை போன இன்சிடென்டல், மோட்சத்துக்காக சண்டை போனது அடுத்து 38 சொல்ல போகிறார். சமதுக்க சுகதுக்கங்களை சமமாக இருந்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ தான் கர்மயோகமானது சித்திக்கும். ஸ்வர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு கர்மாவும் கர்மயோகம் சித்திக்காது, ஏன்னா அது ஸ்வர்க்கம் கிடைக்குமா கிடைக்காதான்ற புத்தி அதில் போயிடும். அதனால் மோட்சத்துக்காக செய்யக்கூடிய கர்மாவுக்கு அந்தந்த கர்மா கொடுக்கக்கூடிய பலன் ஆசை இல்லாமல் பண்ணுறது. அப்போ யுத்தத்துக்கு டைரக்டு இது பதில் வச்சுக்கோ, ரிசல்ட்டு எய்தர் இங்கே இருக்கக்கூடிய சுகங்கள் இல்லை சொர்க்கத்துக்கு போகிறது தான். அது யுத்தத்தை சண்டை போடுறதுக்காக பண்ணால், அதாவது எதிரி ஜெயிக்கின்ற எண்ணத்தோட பண்ணால், அதே கர்மயோகமாக பண்ணால் அந்த ஸ்வர்க்கம் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதுக்கு பலன் கிடையாது. அந்த பலன் ஆசை இல்லாமல் பண்ணால் மோட்சமானது கிடைக்கும்னு தாத்பரியம் இல்லையா? மோக்ஷன்றது இந்த சம்பிரதாயத்தில் ஒரு இடம், ஒரு இடம் மோக்ஷன்றது. ஸ்ரீவைகுண்டம்னு அதுக்கு பேர், நித்திய விபூத்தின்னு அதுக்கு பேர். ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லாம் கிடையாது கண்டிப்பாக, அது எத்தனை சாஸ்திரங்கள் சொல்கிறதா அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டெல்லாம். மோக்ஷன்றது ஒரு டெஸ்டினேஷன், மொத்த பிரபஞ்சத்தையும் ரெண்டாக பிரிக்கிறா, உன் நித்திய விபூதி உன் லீலா விபூதி. இங்கே இருக்கிறது லீலா விபூத்தின்னு பேர். இது வந்து பிரகிருதி சம்பந்தம் உடையது, இதுக்கு பிராகிருதம் பெறுது. பிராகிருதம்னா இது முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடியது இந்த திரிகுணம் சத்ரஜஸ்தமஸ்னால உண்டான விஷயத்தோட சம்பந்தம். நித்திய விபூதியில் இந்த மூன்று குணங்கள் இல்லாமல் சுத்த சத்வம், சத்வம் மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அங்கே போனால் துக்கமே கிடையாது, அங்கே போனால் பகவான் வந்து அங்கே இருக்கான், நித்தியமாக இருந்துன்னு இருக்கான். அங்கே போய் அவனை அனுபவிக்கிறதா அங்கே நமக்கு மோக்ஷன்றது. ஸோ மோக்ஷம்னா என்னென்னு கேட்டால் அந்த ஜீவாத்மா சரீரத்தை விட்டு, அதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்குது, எப்படி போகும், யார் ஆயுஷன் போவா, எந்தெந்த லோகம் வழியாக சஞ்சாரம் ஆகி போகும்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அப்படி அந்த ஸ்தித்தி வரைச்சே மோக்ஷம் அடைய நிலைமை வரைச்சே அப்போ பிராணன் போச்சுன்னா, அதாவது ஒருத்தருக்கு மோட்சத்துக்கு எலிஜிபிள் ஆகிட்டார் அப்போ பிராணன் போடணும்னு சொன்னால், ஒரு தனி பாத்தே அதுக்கு அர்ச்சிதாதி மார்க்கம் பேருதுக்கு, அது வழியாக அந்த ஆத்மாவை ட்ராவல் பண்ணி ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகிறது. போகச்சு என்னான்னு கேட்டால், சூக்ம சரீரம்னா பிறகு சொன்னோம், அந்த விரஜா நதின்னு ஒரு நதி இருக்குமா, அதுதான் டிமார்கேஷன். லீலா விபூதிக்கும் நித்திய விபூதிக்கும் டிவைட் பண்ணுறது. அதில் தீர்த்தா மாதிரினா அந்த மிச்ச விஷயங்கள்லாம் போயிடும், பிரகிருதி சம்பந்தம் முழுக்க அதில் போயிட்டு ஆத்மா மாத்திரம் போகும் அப்படின்னார். ஒருத்தர் கேட்டார், ஏன் சுவாமி எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும், அப்போ அங்கே இருக்கிறவள ஈஸியாக கிராஸ் பண்ணி போகலாமே அப்படின்னார். அது எப்பயுமே இருக்குமா, இப்படிலாம் சில பேர் டவுட் வருது இல்லையா. அதுக்கு நான் வேடிக்கையாக உதாரணம் சொன்னேன், சில ஃப்ளைட்டில் அந்த ஸ்டேர் கேஸ் இருக்குது பாருங்கோ, அது ஃப்ளைட்லேருந்தே வந்து தானாக முடிக்கும், இங்கேருந்து லிங்க் கிடையாது. அது மாதிரி எப்போ தேவையோ அது அங்கேருந்து வந்து அங்கேருந்து திரும்பி முடிக்கும், கதவை நிச்சயமாக திறந்துருக்காது. ஏன்னா இப்படிலாம் டவுட் வருது, பிரிட்ஜு எப்பயுமே இருக்குமா, அப்போ யாரும் நடந்து போகலாமேன்னா அப்படி இல்லை, அந்த பிரிட்ஜு அங்கேருந்து வந்து ஆள் குளத்தை திரும்பி முடிக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கவுண்டர் எக்ஸாம்பிள் கொடுக்க வேண்டியது. அது மாதிரி மோக்ஷம்ன்ற சம்பிரதாயத்தில் ஒரு தேச விசேஷம் இந்த, அதனால தான் ஆத்மா அனுஸ்வரூபம். ஏன்னா ஆத்மா விபுன்னு ஒத்துண்டா வச்சுக்கோங்கோ, ஒத்துக்க முடியாது. அப்போ எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதா ஒத்துக்குவேன்ட்ருக்கும். அதனால தான் அத்வைத்தத்தை பொறுத்த வரைக்கும் மோட்சம்ன்றது தனி இடம்லாம் கிடையாது, ஜீவன் முக்தின்னு ஒத்துக்கிறா. என்னன்னு கேட்டால், இங்கேயே சரீரம் விழுந்த உடனே அப்படியே அதுவே மோட்ச நிலைமை தான், அது ரொம்ப பெரிய விசாரம். அப்போ ஏற்கனவே முக்தனாக தான் இருக்கான் ஜீவாத்மான ஆயிடுறது இருக்கும், அது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். அது அப்புறமா கிடைச்சா சொல்கிறேன், ஏன்னா பாடி செப்பரேஷன் தான். பட் அது ஜீவன் முக்தான கான்செப்ட் ஒத்துக்க நம்ம ஒத்துக்கிறது இல்லை. ஜீவன் முக்த ரெண்டும் வந்து கான்ட்ரடிக்டரி, அதாவது உயிர் சரீரமும் இருக்குது மோட்சமும் இருக்குன்றது முரண்பாடு, அப்படி இருக்க முடியாது. சரீர வியோகம் ஏற்பட்டால் தான் மோட்சம், அதுதான் விசிஷ்டாத்வைதம். சரீரத்தில் இருந்துகிட்டே இருக்க செய்வ மோட்சம்ன்றது ரெண்டு கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்ஸ் கிடையாது. பிராகிருத சம்பந்தம் இந்த பிருத்திவி இந்த இந்த லீலா விபூதி சம்பந்தம் அறவே ஒழிஞ்சு சுத்த சத்துவம், அதாவது ஆத்மா மாத்திரம் போகணும்னு வச்சுக்கோங்க. அதுதான் இப்போ நமக்கு ஆத்மாவானது நிறைய விஷயங்களோட பவுண்டாக இருக்குது, அந்த பாண்டிங்லாம் போய் அந்த விஷயங்கள்லாம் போய் வெறும் ஆத்மா மட்டும் கிராஸ் ஓவர் பண்ணுறது, அதுதான் வந்து மோக்ஷம்னு கன்செப்ஷன். அது இப்போ சத்தி நம்ம ஒரு அமரச்சித்திர கதா ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், அது நமக்கு அந்த ஞானம் ஏற்பட்டு போச்சே தான் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆமாம், சமாதின்றது என்ன கேட்டேன்னா,
அது ஒரு அனுபவ நிலை. அதில் சில ரெண்டு விஷயம் இருக்குது, நிர்விகல்பக்கம் சவிகல்பகம்லாம் சொல்கிறேன். நிர்விகல்பகம்லாம் கிடையாது, எப்பவுமே சவிகல்பகம் தான் இதில். அதாவது நம்மளோட ஐடென்டிட்டி எப்போ யூஸ் பண்ணவே மாட்டோம். நிர்விகல்பக சமாதியிலான கேட்டால் நம்ம ஐடென்டிட்டி யூஸ் பண்ணுறது எக்ஸ்டிங்விஷன் செல்ஃப் மாதிரி ஆயிடுவது. பட் இதில் அப்படிலாம் கிடையாது, ஏன்னா எப்பயுமே நம்ம வேறு பரமாத்மா வேறு. அந்த பரமாத்மா அனுபவத்தில் இருக்கிறது தான் அந்த மோட்சம். அதனுடைய ஒரு ஃபோர் டேஸ்ட் தான் சமாதி நிலம். அதோட ஃபோர் டேஸ்ட் அது எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சாம்பிள் ஸ்டேட் தான் இந்த இங்கே ஒத்துழைக்க சமாதியை தவிர, சமாதி அடைஞ்சால் கூட என்ன தாத்பரியம் கேட்டால், இந்த பிராண இது சரீர வியோகம் ஆகி ஆத்மாவானது ஹேஸ் டு ட்ராவல். பக்தி யோகம் பண்ணால் அல்டிமேட் கிளைமேக்ஸ் சொல்கிற மூலம் கிளைமேக்ஸ் ஆஃப் பக்தி யோகம் வந்து சமாதி தான் முடியும். சமாதி நிலைமைக்கு போய் ஆத்மாவானது சரீரத்தை விட்டு போக வேண்டியிருக்கும். அப்பையும் வந்து ஆத்மா சரீரத்தை விட்டுட்டு தான் போகணும். சமாதின்னு என்ன கேட்டால் இங்கே ஒரு ஃபோர் டேஸ்ட், அந்த பிரம்ம அனுபவத்தில் ஒரு லெவலேஷன் இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது. முக்தி நிலைமையில தான் வந்து நம்மளால் முழுக்க முழுக்க ஆத்ம அனுபவமானது ஏற்படும், பரமாத்ம அனுபவமானது ஏற்படும். இங்கே இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் மிக்சடாக தான் இருக்கும் அந்த அனுபவமானது, பரிபூர்ணமாக இருக்காதுன்றது நிர்வாகம். அதான் சொன்ன பிரகிருத சம்பந்தத்தோடு இருந்து தான் ஆகணும். சமாதின்றது இங்கே தானே, இட் ஹாஸ் டு பி ஹேவ் ஒன்லி. மோக்ஷம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சரீரம், அதாவது இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ராக்கெட்லாம் விடலாம்னோ, இந்த ராக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அதுக்கு இது இருக்கும், கூடவே சிலிண்டர்லாம் வச்சு அனுப்புகிறான். இந்த லாஸ்ட் சிலிண்டரும் விழுந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ராக்கெட் மேலே போகிறது பாருங்க, அது மாதிரி போனால் தான் முடியும். அப்போ பூமிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் மட்டும் சுற்றிட்டே இருக்கும் இல்லையா, எந்த விதமான பாண்டேஜும் அப்போ இருக்காது அதில். அது மாதிரி ஆத்மாவுக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றும் மேலே போக போக ஒரு ஸ்டேஜில் ஒவ்வொன்றும் ட்ராப் ஆகிட்டே இருக்கும். கடைசியில் ஆத்மா மாத்திரம் அந்த இதை கிராஸ் பண்ணி ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகுன்றது சித்தாந்தம். ஸோ சமாதி எல்லாமே வந்து இங்கே லிங்க்ன்னு கட் பண்ணாமல் இருக்குது சமாதியும். பட் ஹையஸ்ட் ஸ்டேட் பாசிபிள் விதன் எங்கள் எக்ஸிஸ்டன்ஸ் சமாதின்றது ஹையஸ்ட் ஸ்டேட் பாசிபிள் அது. ஏன்னா அப்போ அதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை, அந்த வைராகியம் வந்து மிச்ச விஷயங்கள்லாம் அந்த இதெல்லாம் போய் அன்னபானமெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இருந்து சரீரத்தை பற்றி பிரஜையே இல்லாமல் இருந்து முழுக்க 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 ஸ்வ ஆத்மாவில் நிறுத்துண்டு அதுலேயே எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிறது அது. கைவல்யம்ன்றது என்ன கேட்டால் அது பெரிய விசாரம். சில பேருக்கு அதாவது பிரம்ம அனுபவம் ஏற்படுறதுக்கு முன்னாடி ஸ்வாத்மா அனுபவம் முதல்ல ஏற்படுறது, ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு. ஜீவாத்மா தன்னுடைய ஆத்மாவை பரிபூர்த்தியாக அனுபவிக்காமல் பிரம்ம அனுபவத்துக்கு போக முடியாது, ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. ஞான யோகம் என்ன கேட்டுன்னு வச்சுக்கோங்க, கர்மயோகம் ஞான யோகம் பண்ணி முழுக்க முழுக்க நம்ம ஆத்மாவில் பிரதிஷ்டையாகிறதுக்கு பார்த்துட்டுருக்கோம். அப்போ ஆத்ம அனுபவம் முதல்ல ஏற்படுறது, நம்ம ஆத்மாவை நம்ம அனுபவிக்கிறோன்னு சொன்னால் என் ஃபேர்ம்லி பிளேஸ் இன் அவர் ஓன் ஆத்மா, அதாவது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல். இப்போ நமக்கு சரீரம் தான் ஆத்மான்னு நினச்சிட்டுருக்கோம், அப்போ ஏகப்பட்ட விஷயங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் ஃபேர்ம்லி பிளேஸ் இன் பீயிங் ஒன்ஸ் ஒன் செல்ஃப், அப்போ தான் பக்தி யோகமே ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பக்தி யோகம் பண்ணி பகவத் அனுபவமானது சாட்சாத் கிடைக்கிறதுன்னு சித்தாந்தம். சில பேருக்கு வந்து டைவர்ஷனாக தான் அவள் அந்த ஸ்வ ஆத்ம அனுபவம் கிடைக்கச்சேவே அதுவும் ரொம்ப சுகமான விஷயந்தான். ஒரு பாட்டில் சக்கரை சாப்பிட்றதுக்கும் ஒரு கப்பு சக்கரை சாப்பிட்றதுக்கும் இருக்கிற இது அவங்க ரெண்டு சக்கரை தான், ரெண்டு அனுபவம் தான். பட் சில பேருக்கு அதிலே டைவர்ட் ஆகிடலாம், அந்த அனுபவமே போகணுன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு டெக்னிக்கலாக சொல்கிறான். மிச்ச மதத்தில் கைவல்யம், கைவல்யம் என்ன கேட்டீங்கன்னா தனித்து இருக்கிறது. இப்போ சாங்கியத்தெல்லாம் கைவல்யம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரகிருத்தியை விட்டு ஆத்மா தனித்து இருக்கிறது தான் கைவல்யம். அவனுக்கு அதே மோட்சம், சாங்கிய யோகத்துலாம் அதுவே மோட்சம், எங்கேயும் போய் அடையிறது இல்லை. பிரகிருத்தியை காட்டிலும் பிரிஞ்சு இருக்கிறது, கேவலம்னா தனியாக இருக்கிறது, அதுதான் கைவல்யம். பட் வேதாந்தத்தில் கைவல்யம்னு கான்செப்ட் இருக்கான்னு கேட்டால் தியரிட்டிக்கலி ஒத்துக்கிறா கைவல்யம்னு ஒத்துக்கிறா. ஏன்னா ஆத்ம அனுபவத்திலேயே சில பேருக்கு வந்து என்ன இருக்குதுன்னு அதே எண்டை நினச்சி சில பேர் இருந்துடுறாளாம். அது பெரிய விசாரம், அது கான்ட்ரவர்சி இருக்குது. அப்படியே ஸ்டேட் பாசிபிளாக முதல்ல அது எங்கே இருப்பா, கைவல்லி ஆர்த்திகள்லாம் வைகுண்டத்தில் இருப்பாளா இல்லை வெளில இருப்பாளா, ஆ சத்தியமாக எனக்கு தெரியாது இருக்காளான்னு. இது வந்து ஹைப்போதெட்டிக்கல், நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுறது ஹைப்போதெட்டிக்கலாகவே இருக்கும். ஏன்னா நம்ம இன்னும் அங்கே போவே இல்லை, மலையே இது ஏறலை, மலை மேலே அது இருக்குமா இது இருக்குமா கேட்டிருந்தா வச்சுருக்கோம், முதல்ல போனால் வந்து தெரியும். நிறைய விஷயங்கள் ஹைப்போதெட்டிக்கல் தான். அதனால பட் கைவல்யாத்துகள் பாசிபிள் கீதையிலேயே சில ஹின்ட்ஸ் இருக்குது,
என்ன கேட்டால் ஸ்வ ஆத்ம அனுபவம் ஏற்படுச்சு இங்கேயே சந்தோஷமாக தான் இருக்கேன் இங்கே எனக்கு என்ன குறை ஒருத்தட்ட கேட்டேன் ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னால் சார் எனக்கு இந்த ஃபிலாசபி இல்லாசமாக போர்டு இருக்கு சார் என்ன ஹாப்பியாக தான் இருக்கேன் இங்கேயே நான் துக்கமே படலை ஏன் என்னை பார்த்து நீ துக்கின்னு சொல்லு சொன்னாவா சரி நான் கையை கூப்பிட்றேன் சரிம்மா உங்களுக்கு துக்கம் ஏற்படல போலருக்கு உங்களுக்கு ஃபிலாசபி சொல்ல முடியாது என்ன நான் சந்தோஷமாக தானே இருக்கேன் அப்படின்னா அப்போ நம்ம போய் அவளுக்கு என்ன சொல்கிறது சொல்லுங்கள் அது மாதிரி சில பேர் கிருபாவில் இருக்கும் கைவல்யத்தில் நானே அங்கேயே இருக்கேன் எனக்கு அப்புறம் பரமாத்மா அனுபவம்லாம் வேண்டாம் நான் நானாகவே இருக்கேன் சௌக்கியமாக இருக்கேன்னு நினைக்கிறேன்ற பட் அது வந்து ஒரு சௌரியம்னு சொல்கிறேன் சுவாமி தேசிகன் ஆத்மாவை தனக்காக இருக்குன்னு நினைக்கிறதே குற்றமம் அந்த ஆத்மாவானது பரமாத்மாவுக்காக தான் இருக்குதுன்னு நினச்சிக்கணும் பாவம் நமக்காக நான் இருக்கேன்னு நினைக்கிறதே நான் நமக்கு நாமையெல்லாம் வந்து அதெல்லாம் சும்மா சொல்கிற விஷயம் நமக்கு நாமே இல்லை அது பரமாத்மாக்காக தான் நம்ம இருக்கோன்றது தான் உண்மையான ஞானம் அப்படி எனக்காக தான் நான் நினச்சிட்டு இருந்தால் அது ஒரு குற்றம்னு சம்பிரதாய ரீதியாக அதுக்கு பதில் சொல்கிறேன் ஸோ இதெல்லாம் ரொம்ப அப்ட்ராக்ட் கான்செப்ட்ஸு இப்போ நம்ம நமக்கு மோட்சம்னா என்ன கைவல்யம்னா என்ன இதெல்லாம் நம்ம இன்னும் படிப்படியாக கொஞ்சம் அபியாசம்லாம் பண்ணி அந்த லெவலுக்கு போனால் தான் அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும் அது இருக்கு தே ரிமைன் டு பி எ மியர் தியரிட்டிக்கல் நாலெட்ஜ் ஆத்ம இடமே அது தான் அதுவே அது தான் இன்றைக்கி எடுத்துக்கலாம் அடுத்த கிளாஸில் 38வது ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பித்து கவிதாந்திகசிம்ஹாய கல்யாண குணசாரிணே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா